ஹரே கிருஷ்ணா. பக்தி சதாச்சார் வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்ப ஆச்சாரியாஸ் அவளை பத்தி தான் ஆச்சாரியர்கள் எல்லாம் தான் பாக்குறோம். இன்னைக்கு நரோத்தமதாஸ் தாக்கூர் அவரை பத்தி அவரோட வாழ்க்கை அதெல்லாம் பார்க்க போறோம். ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம இஸ்கான் கோயில் மங்களூருக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவருக்கு ஒரு நல்ல வணக்கம் செலுத்தி விட்டு நம்ம தான் ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லலாம். மியூட்ல சொன்னாலும் பரவாயில்ல. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. रुक्मिणी माताजी தான் படிக்க போறேன். படிங்க. பிரணதி பட்டதே இல்லையா மாதாஜி? நன்னா தெரியுமே. ஓ, இதென்ன பிரியாடுதா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திருநாந்திய ஞானானந்த ஷலாகயா ஷரூபிதம் தஸ்மை ஸ்ரீ குருவே ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்வாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதாமஸ்யம் ததாதி சௌ பதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீ. ஃபுல்லா நானே படிக்கணுமா மாதாஜி? படிங்க, நல்லா படிக்கிறேனே. வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பதகம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவஸ்ய ஸ்ரீ ரூப சாக்ரஜாதம் சக கண ரகுநாதானம் விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜானாகிதம் கிருஷ்ண சைத்தன்ய வேதம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சக கண லலிதா ஸ்ரீ விஷாகான்வித சாம்பத். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீன பந்து பகத்பது ஜகத்பது கோபேஷ கோபிகா காந்தாத ராதா காந்த நமஸ்துதே. காஞ்சனா கௌராங்கி ராதே வந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணாமி ஹரி பிரியே பிரணமாமி கல்பதர்ஷ ரூப சிந்தூரிய ஏவச பதிதானா பாவனேய ஸ்ரீ வைஷ்ணவ நமோ நமக. நமோ நமக. நமோ மன்ய தேவாய கோபராக்ஷமன ஜகத் கத்யதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வந்தாய கிருஷ்ண பரம பரந்தாய தேவ கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நமோ கௌர ஸ்ரீசேஷ நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாய தசாலியே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய நமோ நமக. நம ஓம் கிருஷ்ணபதாய கிருஷ்ணா பிரச்சேதாய பூதாய ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே ராசஸ்வதே தேவே நிர்விசேஷ சூனயவாதி பசாத்வ தேசதாரிணே பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரரூபம் பக்தாவராதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சுத்தி. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत कदाधार वासादि गौर भक्त विरंदे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे. हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे. மாதாஜி, நீங்க ஸ்ரீ அத்வைத்த ஸ்ரீ வாசதி அந்த ஸ்ரீ ஸ்ரீ ஆட் பண்ணோம்னா நீங்க ப்ரே பண்ணும்போது அப்படி பார்த்தேன்னா வெறும் வாசாதி அத்வைத்தம் சொல்றீங்க இல்லையா? ஸ்ரீ அத்வைத்த ஸ்ரீ வாசாதி. ஓகே மாதாஜி. ஓகே, இப்போ இது என்ன பார்க்க போறோம்? நரோத்தம தாஸ் பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அவர் எப்ப பிறந்தார், எப்போ அவர் என்னெல்லாம் பண்ணினார் அப்படின்லாம் பார்க்க போறோம். ஓகே, அப்பியரன்ஸ். யா, வைஷ்ணவ பிரார்த்தனை ஒண்ணு இருக்கு. இது ஒரு பாட்டு தான், பஜன் பாட்டு தான். நான் பாடிடுறேன். हे बरो करुणा करो वैष्णव गोसाई, पतित पावन तोमा.
இது ஒரு வேற ராகம். இது வந்து எப்படி ஆரம்பிக்கிறது? ஒரு நிமிஷம் இருங்க, நான் இதை வந்து பாஸ் பண்றேன் ஒரு நிமிஷம். கிருஷ்ணா, ஏதோ ராகம் இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச ராகத்தை நான் பாடுறேன். பிகாஸ் ஐ டோன்ட் நோ. நான் இதெல்லாம் எழுதும்போது இந்த கலர் எல்லாம் போடும்போது நான் ஒரு ராகம் நினைச்சினேன். அது வந்து இப்ப மறந்து போயிடுச்சு. करो करुणा करो वैष्णव गोसाई पतित पावन तोमा पीने के हो नाई चारा निकते मिले पाप दूरे जाई ए मन दयाल प्रभु ए पे गोतबाई कंकर परसावले पस्कटे पावन दर्शने पवित्र कोरो ए तो मारा गुण हरिस्थाने अपराधी तारे हरि नाम तोमस्ताने अपराधे नहीं परित्रन तोमर हृदये सदा गोविंद विश्राम गोविंद कोहे मोर वैष्णव परना प्रति जन्मे कोरियस सरनिरदूली नरोत्तम कोरो दोया अपनर बोली हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे ஏன் இது வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அது மீனிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல மீனிங், ரொம்ப நல்ல இருக்கு. என்னன்னாக்கா, ஓ வைஷ்ணவ கோஸ்வாமி, தயவு செய்து இப்போது என்னிடம் கருணை காட்டுங்கள். இது இவர் எழுதுறார், நரோத்தமதாசா பகவான் குறித்து எழுதுறார். என்னிடம் கருணை காட்டுங்கள். பத்தித்த ஆன்மாக்கள்னா பாவம் செய்த ஆன்மாக்கள். நம்ம எல்லாம் ஃபாலன் சோல்ஸ் சொல்றோம் இல்லையா இங்கிலீஷ்ல. நம்ம எல்லாம் பாவம் பண்ணிருக்காங்க தானே. இந்த பாவம் பண்ணலைன்னு சொல்லவே முடியாது, என்ன ஜென்மம் எடுத்திருக்கோமே. அப்ப பாவம் பண்ணினதுனாலதான் இங்க ஜென்மம் எடுத்திருக்கோம். சோ நம்மள மாதிரி மனுஷால வந்து தூக்கி நான் வந்து உத்தாரணம் பண்றதுக்கு, என்னது மோட்சம் கிடைக்கிறதுக்கு வழி பண்ண. பத்தித்த ஆன்மாக்களை தூய்மைப்படுத்த உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அப்புறம் வெறும் பார்வையாலேயே எல்லா பாவங்களையும் தொலைந்து போகும் அத்தகைய இரக்கமுள்ள ஆளுமையை யாராவது எங்கே காணலாம்? புனிதமான கங்கை நீரில் பலமுறை நீராடிய பிறகு ஒருவன் தூய்மை அடைகிறான். ஆனால் உன்னை கண்டாலே பதித்த ஆத்மாக்கள் தூயமடைகின்றன. இது உனது மாபெரும் சக்தி. ஏன் நம்ம கோயில் போறோம், பகவான் ఎందుకు நம்ம ஜப்பாலம் பண்ணும் இவ்வளவு சொல்றோம்னா, அந்த ஜப்பாலையும் இருக்கு, அவ்வளவு பகவானோட இந்த இது இருக்கு, சாநித்தியம் இருக்கு. அந்த ஜபம் பண்ண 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 அந்த பகவானுக்கு பக்கத்துல நெருங்கி போறோம். அது நம்ம நிறைய பாவங்கள் அழிஞ்சு போகுது. அது நிறைய சொல்லியிருக்கா. சின்ன சின்ன பாவம், நமக்கு தெரியாத பாவம் கூட அழிஞ்சு போகும். சோ அதனால அவரோட நாமம் சொன்னாலே இருக்கு, அவரை கண்டாலே நமக்கு நிறைய ஆத்மாக்கள் தூய்மை அடைந்து விடுகிறார்கள். ஏன்னா கங்கை வந்து புனித நீர் சொல்றப்ப எல்லாருக்கும் வந்து கங்கை நீர் அங்க போக முடியுமா? முடியாது. ஏதோ ஒரு சின்னல கங்கை கொண்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான். வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கோம், ஏதோ ஒரு யாராவது கடைசி நேரத்துல அவங்க வாயில விடுறதுக்கு அதுக்குதான் வச்சிருக்கோமே தவிர குளிக்கிறதுக்கெல்லாம் எங்க அவ்வளவு இதா வச்சுட்டு இருக்கோம் இல்ல. இல்ல யாருக்குதான் அவங்க கங்கை நீர்ல போயிட்டு தினமும் குளிக்க முடியுமா? முடியாது. ஆனா பகவானை தொழறதுக்கு அவரை கண்டாலே போறோம், நமக்கு வந்து அவ்வளவு அந்த தூய்மையாடுறது. பகவான் ஹரியை புண்படுத்திய ஒருவரை புனித நாமம் விடுவிக்கிறது. ஆனால் ஒருவர் உங்களுக்கு ஒரு குற்றத்தை செய்தால் உங்களுடைய நாமத்தை குற்றம் செய்தால் விமோசனத்திற்கு எந்த வழியும் இல்லை. ஆக்சுவலி நாமம், அவரோட புனித நாமத்தை பகவானை வந்து புண்படுத்தியா அவரோட புனித நாமம் நம்மளை விடுவிக்கும். ஆனா புனித நாமத்தை நம்ம வந்து அதனாலதான் அந்த 10 offense நம்ம படிச்சுட்டு இருக்கோமே, அதாவது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். 10 offense we should not commit. வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது, நிறைய இந்த மாதிரி இருக்கு. சோ we have to take care. ஆனால் ஒருவர் உங்கள் இது கூட ஆட் பண்ணலாம், உங்களுடைய டிவோட்டிஸையோ இல்ல உங்க நாமத்தையோ இது புனித என்னது புனிதம் இல்லாம பண்ணினாக்கா அந்த குற்றம் செய்தால் விமோசனத்திற்கு எந்த வழியும் இல்லை. உங்கள் இதயம் எப்பொழுதும் பகவான் கோவிந்தரின் இளைப்பாறும் இடமாக இருக்கிறது. மேலும் கோவிந்த பகவான் கூறுகிறார், வைஷ்ணவர்கள் என் இதயத்தில் இருக்கிறார்கள். அப்படி நீங்க வேற சொல்றீங்க, எல்லாரும் வைஷ்ணவர்கள் எல்லாம் என்னோட ஹிருதயத்துல இருக்காங்கன்னு. நான் எடுக்கும் ஒவ்வொரு பிறவியிலும் உமது திருவடிகளின் தூசியை விரும்புகிறேன். தயவு செய்து நரோத்தமாவை உன்னுடையவனாக கருதி அவனிடம் கருணை காட்டு அப்படின்னு கேட்கிற பகவான்.
ஐ மீன் இவர் நரோத்தமதாசர். ஆனா அவரோட வாழ்நாள்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் செஞ்ச ஒரு கால் பங்கு கூட நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். அந்த மாதிரி அவர் ரொம்ப புனித ஆத்மா அவர். ஓகே, இப்ப நம்ம வந்து இப்ப படிக்கிறதுக்கு ஒருத்தரா எடுத்துடலாம்னா, ஒரு நிமிஷம். யாரெல்லாம் இருக்கீங்க? இங்கே நம்ம எடுத்துடலாம். யாரும் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகல இல்லையா? யாரும் வந்திருக்காங்களா பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், இது அல்பபெட்டிக்கலாவே நம்ம போறோம்னு. அருள் செல்வம் பிரபுஜி படிங்க. மாதாஜி யாரு? மாதாஜி. தீபா செல்வம் மாதாஜி ஹலோ பேசுறேன். மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. உடம்பு முடியல, நீங்களே படிங்க. என்னால படிக்க முடியல. இல்ல, நீங்க படிக்க போறீங்களா? தீபா செல்வம் என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. தீபா செல்வம் மாதாஜி என்னாச்சு? மாதாஜி சொல்லுங்க. கேக்குதா? இப்ப கேக்குறது. உடம்புக்கு கொஞ்சம் முடியல மாதாஜி, நீங்க படிங்க, நான் கேட்டேன். சரி, ஓகே, நீங்க கேட்டுறீங்க. ஓகே, அருள் செல்வம் பிரபுஜி ஆரம்பி. அகுமார பிரம்மச்சாரி சர்வதீர்த்த தர்ஷி வெரி நைஸ், பரம பகவத்வத்தம் வெரி நைஸ். ஷீல நரோத்தம தாச வெரி தன் நைஸ். வாழ்நாள் முழுவதும் தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்த நரோத்தமதாஸ் அனைத்து புனித யாத்திரை தலங்களுக்கும் சென்று வந்தார். அவர் பக்தி சாதனையின் மிக உயர்ந்த தளத்தில் இருந்தார். பக்தி ரத்னஹாரா 1.25 நரோத்தமா தாக்கூர் கிருஷ்ணலீலாவில் சம்பகா மஞ்சரி ஒரு மஞ்சரி ஸ்ரீமதி ராதாராணி தலைமையிலான கோபியர்களின் தனிப்பட்ட பணிப்பெண் ஆவார். ராதை மற்றும் கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் ரூபா மஞ்சரிக்கு நித்தியமாக உதவுகிறாள். சம்பக மஞ்சரி இந்த பூமியின் நிபந்தனைக்கு உட்பட்ட ஆன்மாக்கள் மீது இரக்கம் கொண்டு வங்காளத்தின் ராஜஷாஹி மாவட்டத்தில் உள்ள கேதுரி கிராமத்தில் நரோத்தமாவாக தோன்றினார். இது ஷாகா சகாப்தின் 15ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் மகா மாதத்தின் நிலவு நாளில் நடந்தது. மன்னன் கிருஷ்ணானந்தா தாத்தா மற்றும் நாராயண தேவியின் மகனாக தோன்றிய ஸ்ரீ நரோத்தமதாச தாகூரா ஒரு மகா புருஷனின் அனைத்து உடல் அறிகுறிகளையும் காட்டினார். அனைவரும் தன்னெழுச்சியாக புனித நாமத்தை பக்தியுடன் உச்சரித்ததால் கிராமம் முழுவதும் பரவசம் அடைந்து அரசன் தன் அழகிய மகனின் வருகையை பிராமணர்களுக்கு தாராளமாக தொண்டு செய்து வரவேற்றான். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பக்தி ரத்னாகராங்கிறது ஒரு புக் இருக்கு. இந்த போயம்ஸ் எல்லாம் எழுதுறாங்க இல்லையா, ஒரு பிரபுஜி எழுதுறாங்களே, அதுல ஒன் ஆஃப் த திங் இஸ் பக்தி ரத்னாகரா 1. அதுல இது கொடுத்திருக்கு. தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்த நரோத்தம தாஸ் அனைத்து புனித யாத்திரை தலங்களுக்கு சென்று வந்தார். அவர் பக்தி சாதனை மிக உயர்ந்த தளத்தில் இருக்கிறான்னு ஒரு சான்று அந்த ஒரு பக்தி ரத்னாகரால கொடுத்திருக்கு. அப்புறம் இவர் என்னது, இவர் யாரு, ஆக்சுவலி இவர் யாரோட அவதாரம்னாக்கா சம்பகா மஞ்சரி. மஞ்சரினா என்னன்னாக்கா, நம்ம வந்து இப்போ துளசியில அந்த மஞ்சரி சொல்லுவோம் இல்லையா, மேல அந்த பூக்கள் இருக்குமே, அதுக்குதான் மஞ்சரி சொல்லுவா. சோ துளசிக்கு அந்த மஞ்சரி இருக்கிறா போல ராதாராணிக்கு நிறைய மஞ்சரிகள் இருப்பா. மஞ்சரிகள்னா யாரு? தோழிகள். தோழிகள்னாக்கா தோழிகள் கம் பணிப்பெண்கள். அவ வந்து வேலையும் செய்வா, ராதாராணிக்கு நிறைய வேலை பண்ணி கொடுப்பா. அண்ட் அவ வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ராதாராணி. சோ அதுல வந்து ராதை மற்றும் கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் ரூபா மஞ்சரிக்கு நித்தியமாக உதவுகிறார். இவங்க வந்து சம்பகா மஞ்சரி வந்து ரூபா மஞ்சரிக்கு உதவுறா. ரூபா மஞ்சரி என்ன வேலை பண்றா? கிருஷ்ணருக்கும் ராதாக்கும் சேவை செய்யறா. சோ அந்த மாதிரி ரூபாக்கு அசிஸ்டண்டா இந்த சம்பகா மஞ்சரி இருந்தா அவங்களோட அவதாரமா தான் வந்து அடுத்த ஜென்மத்தை இந்த இவர நரோத்தம தாசரா பிறந்திருக்காரு. அப்போ இந்த பூமியில் நிபந்தனைக்குட்பட்ட ஆக்கள், நம்மள கண்டிஷன் சொல்லுதானே, நம்ம பிறந்திருக்கோம்னாலே கண்டிஷன் சொல்லணும். அவளுக்கு மேல ஒரு என்னது இரக்கம் கொண்டு வங்காளத்தில் ராஜஷாஹி மாவட்டத்தில் கேத்தூரி கிராமத்தில் நரோத்தமராக தோன்றினார்.
தோன்றினாள். ஓகே, இது ஷாக்கா சாகத்தை இந்த 15வது நூற்றாண்டின் நடுப்பகுதியில், அது கரெக்டா அந்த இதெல்லாம் போடல, மகா மாதத்தின் முழு நிலவு நாளில் நடந்தது. ஓகே, அப்ப இவர் எங்க பிறந்தார்? ஒரு ராஜாவுக்கு தான் பிறந்தார். ஒரு மன்னர் கிருஷ்ணானந்த தத்தா அந்த மன்னருக்கும் நாராயணி தேவி அந்த மன்னரோட என்னது குவீன் அவருக்கும் மகனாக இவர் வந்து பிறந்தார். பிறக்கும் போதே என்னது நிறைய உடல்ல நிறைய அறிகுறிகள்லாம் அவங்க பார்த்தாங்க, அந்த குழந்தையோட என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அவங்க கணிச்சிருக்காங்க. தன்னெழுச்சியாக புனித நாமத்தை பக்தியுடன் உச்சரித்தால் அது உச்சரித்ததால் அவங்க வந்து கிராமம் முழுக்கவே பரவசம் அடைந்து கொடுத்து இந்த குழந்தையை பார்த்துட்டு எல்லாருமே வந்து புகழ்த்தி பாடி அது மாதிரி பகவானோட அவதாரமே நம்ம வீட்டுல வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தப்பட்டார்கள். அரசன் தன் அழகிய மகனின் வருகையை பிராமணர்களுக்கு, அப்போ அதை நல்ல குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு பிராமணர்கள்லாம் அள்ளி அள்ளி நிறைய வந்து தொண்டு அவளுக்கெல்லாம் இது தானம் எல்லாம் கொடுத்தார். தானம் கொடுத்து அவர்கள் வந்து குழந்தையை வரவேற்கிறார். எஸ், தூய பக்தியின் அப்ப என்ன அறிகுறிகள் சொல்லிட்டு பார்க்கலாம். எஸ், இப்போ பவிதா மாதாஜி படிங்க. இருக்கீங்களா? ஃப்ரீயா இருக்கீங்களா? மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி, ஃப்ரீயா இருக்கேன் மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. தூய பக்தியின் ஆரம்ப அறிகுறிகள். அன்னம் வழங்கும் விழாவில் அனைவரும் திகைக்க குழந்தை சாப்பிட மறுத்தது. கிருஷ்ணருக்கு முதலில் உணவு அளிக்கப்பட்ட போதுதான் குழந்தை அதை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டது. இந்த லீலையின் மூலம் நரோத்தம கிருஷ்ண பிரசாதத்தின் மதிப்பை அனைவருக்கும் போதித்தார். அந்த மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த ஜோதிடர் குழந்தையின் உடலில் உள்ள அனைத்து நல்ல அறிகுறிகளையும் குறிப்பிட்டு அந்த சிறுவன் ஒரு சிறந்த நபராக இருப்பான் என்று கணித்தார். இந்த குழந்தை மனிதர்களின் பெரியவனாக இருப்பான், எனவே அவனை நரோத்தமா என்று அழைக்கப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த ஜோதிடர் சொன்னார் நிறைய அறிகுறிகள்லாம் தெரியறது. முதல்ல என்னன்னாக்கா குழந்தைக்கு அந்த அன்ன பிரச்சனம் சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டுற அந்த 8வது மாசத்துல என்ன கொடுப்பாங்களே, அது பார்த்தோம்னா அன்னம் சாப்பிட மறுத்து கொடுத்தது. ஐயோ, என்ன இப்படி இருக்கா அந்த குழந்தை, என்ன இவ்வளவு பெருசா எடுத்து இன்னும் சாப்பிட மறுக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பிரசாதம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணின இது கொடுத்தா அதை சாப்பிடறதான் குழந்தை, அந்த மாதிரி பண்ணிட்டு தான். சோ அதுலயும் தெரிஞ்சது கிருஷ்ண பிரசாதத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டு இப்ப இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு, ஆஹா இந்த குழந்தைய நம்ம வந்து அது ஒரு முன்னோடியா இருந்து நமக்கு வந்து காட்டி கொடுக்கறது அப்படின்னு. அப்புறம் என்ன கொடுத்து இந்த குழந்தை பெரிய மனிதராக வருவார். அதனால அவருக்கு வந்து நரோத்தமர், நர உத்தம, நரனாக்கா இது ஒரு மனுஷன், உத்தம அப்படின்னா எனக்கு ரொம்ப டாப், உத்தமன் என்ன சொல்லுவா, உயர்ந்த மனிதன் சொல்லுவோமே அந்த மாதிரி. சோ இவருக்கு வந்து பெரியவனாக இருப்பான், எனவே அவனை நர உத்தமா அப்படின்னா நரோத்தமா என்று அழைக்கப்பட வேண்டும் என்று அந்த இவர் கணித்தார். யாரு? ஜோதிடர். ஸ்ருதிதாரா அப்படின்னு ஒரு பேர் அவருக்கு. ஒரு நிமிஷம், யார் அடுத்த? தீபா மாதாஜி இல்ல, நிவேதிதா மாதாஜி படிக்கும். இல்ல ஜெயலட்சுமி மாதாஜி விட்டுட்டேனே. ஜெயலட்சுமி மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? படிக்கிற மாதாஜி, படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. பள்ளியில் நரோத்தமா தாக்கூர் ஒரு சுருதி தாராவாக, அது சைட்ல தெரியும் மாதாஜி, சுருதி தாராவாக எதை கேட்டாலும் மனப்பாடம் செய்யும் திறன் இருந்தார். சமஸ்கிருதம் மற்றும் வேதங்களில் அவர் விரைவில் தேர்ச்சி பெற்றாலும் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தார். இறைவன் மீது அவரது பரவசமான அன்பு அதிகரித்ததால் அவர் மேலும் மேலும் இவ்வுலக அரச இன்பங்கள் மற்றும் சொத்துக்களில் அக்கறையற்றவராக மாறினார். கவலையடைந்த அவரது பெற்றோர் அவரை தொடர்ந்து கண்காணிக்க ஒரு நபரை நியமித்தனர். சொந்த வீடு அவருக்கு சிறைச்சாலையாக மாறியது. நரோத்தமாவின் ஒரே ஆறுதல் ஒரு சிறந்த பக்தனாக கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியின் சங்கம் மட்டுமே. அவர் ஒவ்வொரு நாளும் இறைவனின் பொழுதுபோக்குகளை கூறினார். அவர் எப்போதும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் நித்யானந்த பிரபு ஆகியோரின் உன்னத குணங்களின் தியானத்தில் ஆழ்ந்தார். ஒருமுறை கனவில் தோன்றி பிருந்தாவனம் செல்லும்படி அறிவுறுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த ஸ்ருதிதாரான்னு அவருக்கு ஒரு பேர் என்னத்துக்கு இருந்ததுனாக்கா, எது சொன்னாலும் மனப்பாடம் பண்ணிடுவான், அவ்வளவு நல்ல கிராஸ்பிங் பவர் இருந்திருக்கு அவருக்கு. ஏன்னா சம்ஸ்கிருதம் வேற வேதங்கள் எல்லாமே நல்லா தேர்ச்சி பெற்று நல்லா அதை படிச்சுட்டு இருந்தார் அவர். அப்புறம் அவருக்கு நாட்டம் இருந்தார், அவர் ராஜாவோட பிள்ளைதான், ஆனா அவருக்கு வந்து சொத்து இதுல எல்லாம் வந்து நாட்டம் இல்லாம அவருக்கு பகவானை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும், பிரம்மச்சாரியா இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு ஆர்வம் தான் இருந்திருக்கு. இறைவன் மீது அவரது பரவசமான அன்பு அதிகரித்து கொண்டே வந்தது.
அவ இது வந்து கவலை அடைந்த அவ பெற்றோர் என்ன, ஐயோ இந்த குழந்தை இப்படி டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்க வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு நபரை நியமித்தார். அது என்ன தெரிஞ்சதுனாக்கா, அவர் வந்து சொந்த வீடே அவருக்கு சிறைசாலையும் போல இருந்துதான். ஆனா எங்க போயிட்டு இருந்தார்? கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி. அவர் யாரு? சைத்தன்ய சரித்தாமிரத்தை எழுதின கவி. அவரும் ஒரு பெரிய டிவோட்டி தான். அவரோட வீட்டுக்கு எப்போ அந்த சங்கம் தான் அவருக்கு ரொம்ப ஆனந்தத்தை கொடுத்தது. ஏன்னா அவர் எப்போ எந்த நேரமும் இவர் மகாபிரபு யாரு சைத்தன்ய மகாபிரபு பத்தியும் நித்யானந்த பிரபு பத்தியும் தான் எப்பவும் பேசிட்டே இருக்கிறான். சோ அந்த கதையெல்லாம் தான் அவருக்கு வந்து ரொம்ப ஆனந்தத்தை கொடுத்தது. சோ அந்த உன்னத குணங்களின் தியானத்தில் அவர் வந்து ஆழ்ந்து போறார். ஒரு முறை கனவில் தோன்றி பிருந்தாவனம் செல்லும்படி அவருக்கு அறிவுறுத்தினார். அவருக்கு வந்து இது வந்து கனவு வந்தது. அதுல நீ பிருந்தாவனம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்தது. எஸ். அடுத்தது யாரு? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமியின் வழிகாட்டுதலின் கீழ் ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி நரோத்தமரை விரைவாக ரூபா மற்றும் சனாதன பிரிந்து துன்பத்தில் இருந்து ஸ்ரீ லோகநாதா கோஸ்வாமியின் தனி சந்நிதிக்கு அழைத்து சென்றார். நரோத்தமர் தனது ஆன்மீக குருவின் காலில் விழுந்தார். லோகநாதர் தனது பாதங்களை நரோத்தமாவின் தலையில் வைத்தார். இனிமையான வார்த்தைகளால் நரோத்தமரிடம் சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு தீட்சை கொடுப்பதாக உறுதி அளித்தார். அதன் பிறகு ஜீவ கோஸ்வாமி நரோத்தமரை கோபால பட்ட கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ புகர்ப கோஸ்வாமி ஆகியோரை சந்திக்க அழைத்து சென்றார். அவர்கள் அவரை அன்புடனும் பாசத்துடனும் வரவேற்றனர். நரோத்தமர் பின்னர் ஸ்ரீ ராதா தாமோதர மற்றும் ஸ்ரீ மதன மோகனரை தரிசித்தார் மற்றும் தெய்வங்களின் பார்வையில் அன்பால் மூழ்கினார். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமியின் சமாதியை கண்டதும் அவர் தரையில் உருண்டு விழுந்த போது அவரது முகத்தில் கண்ணீர் வழிந்தது. மிகுந்த அன்புடன் ஸ்ரீ ஜீவ நரோத்தமரை சமாதானம் செய்து தனது குடிசைக்கு அழைத்து வந்தார். அங்கு அவர் நரோத்தமரை தனது அன்பான ஸ்ரீனிவாசாவின் கைகளில் கொடுத்தார். ஸ்ரீனிவாசாவின் வீட்டில் அவர்கள் இரவு முழுவதும் கிருஷ்ணர் தொடர்பான விஷயங்களை பற்றி விவாதித்தனர். ராதை மற்றும் ஷியாமா குண்டங்கள் தரிசித்த பிறகு ஸ்ரீனிவாசா நரோத்தமாவை அழைத்து சென்று பகவான் மற்றும் அவரது பக்தர்களிடமிருந்து பிரிந்து அவதிப்படும் ஸ்ரீ ரகுநாதா தாசா கோஸ்வாமியை சந்தித்தார். இருப்பினும் நரோத்தமரை பார்த்தவுடன் அவர் தனது கருணையை பொழிந்தார். ஸ்ரீனிவாசரும் நரோத்தமாவும் அனைத்து புனித தலங்களுக்கு தங்கள் பயணத்தை முடித்துவிட்டு ஸ்ரீ ஜீவாவிடம் திரும்பி சென்றனர். நிறைய பேரு நமக்கு கேட்கறது. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நிறைய பேர்கள்லாம் கேட்கணும். ஒரு ஸ்லைட் ஷோலயே போட்டு பாக்குறேன். இப்படி வரது பெருசா தெரியும் இல்லையா? எஸ். ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். என்னன்னா இப்ப மெயினா என்னது ஜீவ கோஸ்வாமி தான் நரோத்தமரை வந்து அவர் ஹெல்ப் பண்றாரு. வந்து உனக்கு ஓகே, உனக்கு பிருந்தாவனம் போன இல்லையா, ஐ வில் ஹெல்ப் யூ அப்படிங்கிறப்ப போறார். அப்ப எங்க போறார்? ரூபா மற்றும் சனாதனை. அந்த ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துக்கோம். 2 பேரும் பிரதர்ஸ் தான். ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி பிரதர்ஸ். அவதான் அந்த முஸ்லிம் அந்த என்னது முஸ்லிமோட அந்த கம்பெனில வேலை பண்ணி பேரெல்லாம் மாத்தி அந்த மாதிரி என்ன பேரு நீங்களாம் படிக்கிறீங்க இப்ப தெரியல. சாகர மல்லிகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த பேர்லாம் வச்சு அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணியிருந்தா. அப்புறம் இது வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டா. இதெல்லாம் நமக்கு ஒன்றும் சரிப்பட்டு வராது. அப்புறம் வந்த பணத்தையும் எல்லாம் வீட்டுக்கெல்லாம் கொடுத்து ஒரு 1/4 பங்கு மாத்திரம் தனக்கு மாத்திரம் வச்சுட்டு இந்த இவரோட சைத்தன்ய மகாபிரபுவோட இந்த கும்பல்ல சேர்ந்து விட்டாங்க பஜனை பண்ண. இந்த ரூப சனாதனை அவங்க எல்லாம் இறந்து போனோன்னா பாடியை திறந்த அப்புறம் ரொம்ப துன்பத்துல ஆழ்ந்திருந்தார். யாரு? லோகநாத கோஸ்வாமி. சோ அவர் விரைவாக ரூபா மற்றும் சனாதனை பிரிந்த துன்பத்தில் இருந்த லோகநாத சுவாமியை அவரை பாக்குறதுக்கு இந்த ஜீவ கோஸ்வாமி கூட்டின்னு போறார். யாரு? நம்ம இப்ப யாரு நம்ம யாரை பத்தி பேசுறோம்? ஒரே ஒரு நிமிஷம். இப்படி பேர் கிடுகிடுன்னு மறந்து போயிடுறது. எனக்கே ரொம்ப இதெல்லாம் அங்கேயே இருக்கே. ஓகே, அழைத்து சென்றார். நரோத்தமர் தனது ஆன்மீக குருவின் அப்போ அவருக்கு வந்து நரோத்தமருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. லோகநாத கோஸ்வாமி அவர் தான் என்னோட ஆன்மீக குருன்னு சொல்லிட்டு அவரோட காலில் விழுறார். ஆனா லோகநாதர் என்ன பண்ற, தன்னோட பாதத்தை மேல அவரோட தலையில வச்சுட்டு ஓகே, ஆனா இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வா, இப்ப இம்மிடியட்டா நான் உனக்கு இப்போ தீட்சை எல்லாம் கொடுக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறார்.
நரோத்தமரிடம் சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு தீட்சை கொடுப்பதாக உறுதி அளித்தார். அதன் பிறகு ஜீவகோஸ்வாமி தானே இவரோட கூட்டின்னு போறாரு எல்லா இடத்துக்கும், வா அவனை கூட்டின்னு போறேன் அப்படின்னு. நரோத்தமரை கோபாலபட்ட கோஸ்வாமி, அதுவும் ஒன் ஆஃப் த கசின் தான். ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியோட ஒன் ஆஃப் த கசின் தான் கோபாலபட்ட கோஸ்வாமி. இவெல்லாம் 6 கோஸ்வாமி நம்ம படிச்சோம் இல்லையா, அதுல ஒன் ஆஃப் த கேரக்டர். மற்றும் ஸ்ரீ புகர்ப்ப கோஸ்வாமி ஆகியோரை சந்திக்க அப்புறம் அங்கிருந்து 2 பேரையும், யாரு, கோபாலபட்ட கோஸ்வாமி, புகர்ப்ப கோஸ்வாமி, இவளை சந்திக்கிறது கூட்டின்னு போறார். அவர்கள் அவரை அன்புடன் பாசத்துடன் வரவேற்றார். அப்புறம் என்ன பண்றார், நரோத்தமர் பின்னர் ஸ்ரீ ராதா தாமோதரம் மற்றும் மதனமோகனரை அந்த கோயிலுக்கு போய் தரிசிக்கிறார் மற்றும் தெய்வங்களின் பார்வையில் அன்பால் மூழ்கினார். ரொம்ப அவருக்கு இதாயிடுது. அப்புறம் எங்க போறார், ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியோட சமாதியை பாக்குறதுக்கு போறாங்க. அங்க போனோன்னு அப்படியே விழுந்து உருண்டு பிறண்டு ரொம்ப அழுது அதெல்லாம் பண்ணி ரொம்ப அவர் சோகத்தை மூங்கிடுறார். மிகுந்த அன்புடன் ஜீவ கோஸ்வாமி என்ன பண்றார், டோன்ட் வரி அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து இவ்வளவு எல்லாம் சென்டிமெண்டா இருக்காதே அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து அவரோட வீட்டுக்கு கூட்டின்னு போறார். வீடுனா அவரை குடிசைதான், அவளை ரொம்ப ஹம்பிள் வதனே கூட்டின்னு போயிட்டு அப்புறம் எங்க கூட்டின்னு போறார், அவர் ஸ்ரீனிவாசாங்கிற அவரோட வீட்டுக்கு கூட்டின்னு போறார். அப்ப இரவு முழுவதும் அங்க கிருஷ்ணர் தொடர்பான விஷயங்கள்லாம் ஸ்ரீனிவாசர் அவருக்கு எல்லாம் பேசி அப்ப அவருக்கு ரொம்ப திரும்பி ஆனந்தமாயிட்டார். ராதை மற்றும் ஷியாம குண்டங்களை தரிசித்தாங்க. ராதா குண்டு ஷியாம் குண்டெல்லாம் இருக்கேன், குண்டுன்னா தெரியலையா, அங்க குளிக்கிற அந்த பாண்டு மாதிரி இருக்கும், அங்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அதெல்லாம் தரிசனம் பண்ணி ஸ்ரீனிவாசன் நரோத்தமாவை அழைத்து சென்று பகவான் மற்றும் அவரது பக்தர்களிடமிருந்து பிரிந்து அவதிப்படும் ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி அங்க கூட்டின்னு போறார். அதுவும் அவரும் இந்த 6 கோஸ்வாமியில ஒன் ஆஃப் த கோஸ்வாமிஸ் அங்க கூட்டின்னு போறார். இருப்பினும் நரோத்தமரை பார்த்தவுடன் அவர் தனது கருணையை பொழிந்தார். எல்லாருக்கும் நரோத்தமர் ரொம்ப பிடிச்சு போயிடுது. எல்லாரும் அவரை கருணையா பார்த்து ஸ்ரீனிவாசனும் நரோத்தமாவும் அனைத்து புனித தலங்களுக்கும் தங்கள் பயணத்தை முடித்துவிட்டு திரும்பி ஜீவா கோஸ்வாமியிடவே திரும்பி சென்றார். ஜீவா கோஸ்வாமி தானே இங்க கூட்டின்னு போனார் ஸ்ரீனிவாசனம். அவர் தான் ரகுநாத கோஸ்வாமிக்கு எல்லாம் காட்டி கொடுத்து அங்கெல்லாம் அப்புறம் நிறைய இடத்துக்கெல்லாம் போய் பார்த்து திரும்பி ஜீவா கோஸ்வாமிட்டே நரோத்தமரை கொண்டு சேர்த்துட்டார். எஸ், அடுத்தது யார் படிக்க போறீங்க? ருக்மிணி மாதாஜி தான் படிப்பீங்க இல்லையா மாதாஜி? கண்ணு பரவாயில்ல இல்லையா? ருக்மிணி மாதாஜி மியூட்ல இருப்பாள். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிப்பேன் இல்லையா? மகாபிரபு நரோத்தமருக்காக பரமயத்தை விட்டு செல்கிறார். பிரேம விலாசத்தின்படி சைத்தன்ய மகாபிரபு கனை நடச்சாலா வழியாக சென்ற போது கீர்த்தனையில் பரவசமாக நடமாடி அவர் நரோத்தமா என்று அழைக்க தொடங்கினார். ஏன் இந்த பெயரை சொல்கிறீர்கள் என்று நித்யானந்தா அவர்களிடம் கேட்டதற்கு மகாபிரபு, என் ஆண்டவரே, உனது பெருமைகள் உனக்கு தெரியாது. நாங்கள் ஜெகநாதபுரிக்கு சென்ற போது நீங்கள் தெய்வீக அன்பினால் நாளுக்கு நாள் கண்ணீர் விட்டீர்கள். உங்களுடைய தெய்வீக அன்பை கைப்பற்றி அதை காப்பாற்றினேன். இப்போது பத்மாவதி நதிக்கரையில் நரோத்தமதாசருக்கு அதை இங்கே வைக்க விரும்புகிறேன். இதெல்லாம் இது என்னது, டிவோட்டிஸ், இந்த மாதிரி கிரேட் எக்ஸால்டட் டிவோட்டிஸாலதான் முடியும். சைத்தன்யர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்காரு. என்ன பண்றாரு, அவர் பிரேம விலாசத்துல இதை எழுதியிருக்கு. இதெல்லாம் நடந்த உண்மைகள் தான். அதனாலதான் ஒரு புக்கு ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அவங்க. பிரேம விலாசத்துல என்ன எழுதிருக்குன்னா, சைத்தன்ய மகாபிரபு கணேர் நட்டசாலான்னு ஒரு இது என்னது டான்ஸ் அகாடமி மாதிரி, அங்க எல்லாம் டான்ஸ் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. அந்த வழியா சென்ற போது அது எல்லாம் கீர்த்தனத்துல அவ்வளவு முங்கி, பகவானோட கீர்த்தனம் தான். அப்பெல்லாம் என்ன வெறும் பிலிம் சாங் எல்லாம் கிடையாது. பகவானோட கீர்த்தனை, அதுல நாடகம், இது நடனம் எல்லாம் ஆடி அங்க அதை கேட்டு இவரும் ரொம்ப பரவசமா நடனம் ஆடுறார். அது அவர் நரோத்தமான்னு சொல்லிட்டு அழைக்கிறார். இது கேட்டுட்டு அந்த பக்கத்து கூட இருக்கிற யார், நித்யானந்த பிரபு, அவர் கேட்கிறார், என்னதுக்கு இந்த நரோத்தமர் இந்த பேரை என்ன கூப்பிடுறீங்க, யார் அது அப்படின்னு. அவர் சொல்றாரு, என்ன சொன்னா, என் ஆண்டவரே, அவர் பகவான்டே தான் பேசுறாரு. இவர் கேட்கறதுல அவருக்கு காது கேட்கறதுல, என் ஆண்டவரே, உனது பெருமைகளுக்கு உனக்கே தெரியாது. பகவானுக்கே ஒண்ணு சொல்றாரு, உனக்கே உன்னோட பெருமை தெரியாது. நீங்கள் தெய்வீக அன்பினால் நாளுக்கு நாள் கண்ணீர் விட்டீர்கள். நம்ம இந்த பக்தாஸ் எல்லாம் போய் எல்லாம் பண்ணும்போது பகவான் வெயிட் பண்றார். இவ்வளவு நீங்க எல்லாம் இதா இருக்கீங்க, வாங்க நான் கூட்டின்னு போறேன் அப்படின்னு வெயிட் பண்றார் பகவான். ஆனா நமக்குதான் அவர் பேசுறது நமக்கு கேட்க மாட்டேங்குது, நம்ம மறந்து போயிடுறோம். பகவான் கூப்பிடுறாரு, நம்ம அங்க போகணும்னு சொல்லிட்டு அந்த இது மறந்து போயிடுறோம். அவர் கண்ணீர் விட்டீர்கள், உங்களுடைய தெய்வீக அன்பை கைப்பற்றி அதை நான் காப்பாற்றினேன். அந்த இதை அந்த அருளை நான் பக்கத்துல வச்சிருக்கேன். யாரு கொடுக்கணும், எனக்கு இவருக்கு கொடுக்கணும். யாரு, ஐயோ மறந்து போயிட்டேனே. எதை பத்தி படிக்கிறோம், யாரை பத்தி படிக்கிறோம்? நரோத்தமர். நிறைய பேர் மறக்கிறேன். இப்ப அடிக்கடி
பேர் ரொம்ப மறக்கிறேன். நரோத்தம தாசருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு இருக்கேன். அதை வந்து அவரு கொடுத்தானோ, அந்த தெய்வீக அன்பை வந்து அவரு கொடுக்கணும் அப்படின்னு. இப்போது பத்மாவதி நதிக்கரையில் நரோத்தம தாசருக்காக நான் இங்கே இருக்கேன். அதை இங்கே வைக்க விரும்புகிறேன். இந்த இடத்துல நான் வைக்க போறேன். அவர் வரதுக்காக காத்துன்னு இருந்து, அவர் இங்க வந்து எப்போ அவர் வந்து குளிக்கிறதுக்கு வர்றாரோ அவருக்கு ஃபுல் பரவசம் வந்து அவர் அந்த ஆன்மீக அந்த இதுல முங்கிடுவார். நமக்கு அந்த மாதிரி ஆகும் இல்லையா? நம்ம லைஃப்ல நம்ம பார்த்திருப்போம். ஒரு ஜஸ்ட் ஒரு க்ஷணம் தான் வேணும். யாரோ இன்னும் சொல்லியிருப்பா, நமக்கு அந்த பாயிண்ட் போறோம், நமக்கே தெரியாது. அன்னைக்கு சொன்னா நான் வந்து இப்ப ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யாரோ ஏதோ சொல்லிருப்போம், இல்ல நம்ம ஒரு இடத்துக்கு போனோம், எதையோ பார்த்திருப்போம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்துடும். சோ இவரும் வந்து என்ன சொல்றாருன்னா, எப்ப நரோத்தமர் இங்க வருவாரோ அப்ப அவருக்கு வந்து அந்த லைஃபே டேர்னிங் பாயிண்ட் ஆறா போல நான் வந்து இந்த பிரேமையை பாதுகாத்து வச்சு இங்க வைக்க போறேன் அப்படின்னு. அப்ப இந்த பத்மாவதி நதியில வந்து அவர் வைக்கிறார். நெக்ஸ்ட் திரும்பி ஐ திங்க் அருள்செல்வம் பிரபுஜி தான். பத்மாவதி நதியில் கிருஷ்ண பிரேமை கிடைப்பது. அருள்செல்வம் பிரபுஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் யாரு? பபிதா மாதாஜி அனுபவம். அவர் இல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. பத்மாவதி நதியில் கிருஷ்ணர் பிரேமை கிடைத்தது. ஒரே நிமிஷம் மாதாஜி, ஸ்கிரீன் ஒரே நிமிஷம் மாதாஜி, அது கொஞ்சம் சின்னதா தெரியுது. மகாபிரபு பின்னர் பத்மாவதி நதியின் அருகில் குதுப்பூர் என்று அழைக்கப்படும் இடத்திற்கு சென்றார். அங்கு அவர் குளித்து பாடி நடமாடினார். பின்னர் அவர் நதியை அழைத்தார். ஓ பத்மாவதி, என் அன்பை எடுத்து இங்கே வா. நரோத்தமர் இங்கு வந்து குளித்தது அவருக்கு கொடுங்கள் என்றார். பத்மாவதி நதி அவரை நான் எப்படி அடையாளம் கண்டு கொள்வேன் என்று கேட்டாள். மகாபிரபு பதிலளித்தால், அது நரோத்தமர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏனென்றால் அவர் உங்கள் நீரில் நுழைந்தால் நீங்கள் நிரம்பி வழிவீர்கள். நரோத்தமரின் பொருட்டு மகாபிரபு பிரேமத்தை வைத்த இடம் பின்னர் பிரேமதலி என்று வழங்கப்பட்டது. நரோத்தமருக்கு 12 வயதாக இருந்த போது நித்யானந்த பிரபு ஒரு கனவில் அவரை பத்மாவதி நதியில் நீராடி அங்கே சேமித்து வைத்திருந்த பிரேமையை எடுத்து செல்லுமாறு கூறினார். மறுநாள் பத்மாவதி நதியில் சென்று தண்ணீரில் கால் வைத்தவுடனே ஆறு பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. பத்மாவதி மகாபிரபுவின் வார்த்தைகளை நினைவு கூர்த்து நரோத்தமருக்காக பாதுகாத்து வைத்திருந்த பிரேமையை கொடுத்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஒரு பாசிட்டிவ் மாதிரி தான். சோ இது அவர்களுக்கு சேர்த்து வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு? மகாபிரபு அந்த சைத்தன்ய மகாபிரபு பின்னர் பத்மாவதி நதியில் அருகில் குதுப்பூர் என்று அழைக்கப்படும் இடத்திற்கு சென்றார். இதெல்லாம் வச்சுட்டு அவர் போயிட்டார். குதுப்பூர் இடத்துக்கு போயிட்டார். அங்க அவர் குளித்து பாடி நடனமாடினார். பின்னர் அவர் நதியை அழைத்தார். ஐயோ பத்மாவதி, என் அன்பை எடுத்து இங்கே வை, இந்த இடத்துல வை. என்னோட அன்பை நான் அந்த பிரேம பக்தி அங்க வச்சிருக்கேன், அதை வந்து இங்க கொண்டு போய் இங்க வந்து நரோத்தமர் இங்கு வந்து குளித்ததும் அவருக்கு கொடுங்கள் என்றார். பத்மாவதி நதி என்ன கேட்டார்? அவரை நான் எப்படி அடையாளம் கண்டு கொள்வேன்? அப்ப நதி பேசித்தான் எல்லாம். அவருக்கு வந்து தெய்வீக அருள் அவ்வளவு இருந்ததுக்கு அவர் வந்து எல்லாமே என்ன, அவரே பகவான் தானே. அவருக்கு பத்மாவதி நதி பேசுறதெல்லாம் கேட்கறது. அவரை நான் எப்படி அடையாளம் கொண்டு கொள்வேன்? அப்ப என்ன சொல்றார்? அவர் வரும்போது என்னது, உன்னோட அந்த ஜல பிரவாகம் வந்து அதிகரித்து நீ வந்து நிறைய வந்து ஜலப்பிரவாகம் ஏற்படும். ஏனென்றால் அவர் உங்கள் நீரில் நுழைந்தால் நீங்கள் நிரம்பி வழிவீர்கள் அப்படின்னு. அப்ப நரோத்தமரின் பொருட்டு மகாபிரபு என்ன பண்றார்? பிரேமத்தை வைத்த இடம் பின்னர் பிரேமதலி என்று வழங்கப்பட்டது. இப்போ இருக்கு அந்த பிரேமதலி. நரோத்தமருக்கு 12 வயதாக இருந்த போது நித்யானந்த பிரபு ஒரு கனவில் வந்தார். யாருக்கு? நரோத்தமருக்கு கனவில் வந்துட்டு என்ன சொன்னா, நீ அந்த நதியில போ, பத்மாவதி நதியில போயிட்டு நீராடு. அங்க வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபு வந்து உனக்கு வேண்டி பிரேம அந்த இது என்னது, அந்த ஒரு என்ன சொல்லுவா, பிரேம பக்தியை வந்து அங்க வச்சிருக்கார். நீ அங்க குளிச்சேன்னா உனக்கு அந்த இது வந்துரும், உனக்கு அந்த பக்தி வந்துரும் அப்படின்னு. மறுநாள் பத்மாவதி நதியில் அவர் வந்து போயிட்டு குளித்தார். அப்ப அவர் காலு வைத்த உடனே என்ன எடுத்து ஆறு பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருது. சோ தெரிஞ்சு போயிடுத்தேன், பத்மாவதி நதிக்கும் கரெக்டான ஆள் தான் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவதி மகாபிரபுவின் வார்த்தைகளை நினைவு கொண்டு நரோத்தமருக்காக பாதுகாத்து வைத்திருந்த பிரேமையை கொடுத்தாள். அங்க அந்த நதியில குளிச்சுட்டு வெளியில வந்தார், அவ்வளவுதான். நல்ல பக்தி அவருக்கு இன்னும் இல்லாட்டாலே பக்தி மார்க்கத்துல இருந்தார். அவர் இன்னும் நல்ல பக்தி அதிகமாயிட்டு. எஸ் பிரபுஜி இருக்கேளா? அருள் செல்வம் பிரபுஜி.
இருக்க மாதாஜி. படிங்க படிங்க. ஓகே. நரோத்தமர் வீட்டை விட்டு பிருந்தாவனத்திற்கு செல்கிறார். அவர் பிரேமாவின் பரவசத்தை அனுபவித்தவுடன் நரோத்தமரின் குணம், அவரது தோற்றம், அவரை பற்றிய அனைத்தும் மாறியது. அவரது பெற்றோர்களின் மாற்றத்தை கவனித்தனர் மற்றும் அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வர தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தனர். ஆனால் தோல்வி அடைந்தனர். தெய்வீக பரவசத்தின் மதுவை குடித்துவிட்டு நரோத்தமர் குடிபோதையில் இருந்ததால் குடும்ப வாழ்க்கையின் பந்தங்கள் அவரை தடுக்க முடியவில்லை. ஒரு முறை தன் தந்தை வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருந்த போது நரோத்தமர் தன் தாயையும் மெய் காப்பாளரையும் ஏமாற்றிவிட்டு ரகசியமாக பிருந்தாவனத்திற்கு சென்றார். பயணம் முழுவதும் நரோத்தமர் தனது தெய்வீக தோற்றம் மற்றும் பக்தி நடத்தை மூலம் மக்களின் இதயத்தை கவர்ந்தார். அவர் சென்ற இடமெல்லாம் அவருக்கு உணவும் தங்குமிடமும் வழங்கப்பட்டது. அனைத்து புண்ணிய ஸ்தலங்களையும் விரைவாக தரிசித்துவிட்டு பிருந்தாவனத்தில் நுழைந்து ஸ்ரீ ஜீவ கோசாமியையும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஆச்சாரியரையும் சந்தித்தார். இறுதியாக நரோத்தமரை சந்தித்ததில் ஸ்ரீனிவாசர் அன்பில் நிரம்பி வழிந்தார். விலை மதிப்பற்ற ரத்தினத்தை பெற்ற ஏழையைப் போல ஸ்ரீனிவாசர் நரோத்தமரை தழுவ விரைந்தார். ஒருவரை ஒருவர் வேறுபடுத்தி பார்க்க முடியாத அளவுக்கு அவர்கள் நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்னது, அவர் வந்து எப்படி பிருந்தாவனத்துக்கு போறாரு அப்படின்னு ஆல்ரெடி அவருக்கு வந்து நல்ல பக்தி பரவசம் ஆயாச்சு. அந்த நதியில குளிச்சுட்டு வந்தோடனே ரொம்ப பக்தி ஜாஸ்தியாகிவிட்டது. இப்ப அவர் பிரேமாவின் பரவசத்தை அனுபவித்துடன் நரோத்தமரின் குணம் எல்லாமே மாறி போயிடுது. குளிச்சுட்டு வழியில வர எல்லாமே மாறி போயிடுது. நம்ம என்னண்டி பிரபுஜி சொன்னாப்புல அம்மா சொன்னாலே அவரோட பர்த்டே போது அவங்க அம்மா வந்து ஒரு வீடியோல சொன்னா, ஒரு நாளை ஒன் ஃபைன் டே ஹி ஜஸ்ட் கேம், தலையெல்லாம் மொட்டையை அடிச்சு குடும்பம் எல்லாம் வச்சுட்டு இத காவி துணி எல்லாம் அணிந்து வராரு. எங்களுக்கு வந்து ரொம்ப அதிசயமா போயிடுது. எங்க அங்க வெறுக்கல, அதெல்லாம் ஏன்னு நல்லா கேட்கல, பட் எங்களுக்கு அதிசயமா எடுத்து சடன்லி டிசைடட். அப்படிதான் கேட்டது சொல்றேன். நான் தினமுமே இஸ்கான் கோயில் போயின்றது. அன்னைக்கு நினைச்சார், சரி இதெல்லாம் தான் எனக்கு சரிப்பட்டு வரும். இந்த ஐஐடி படிப்பு படிச்சு இந்த ஜாப் எல்லாம் பண்றதை விட எனக்கு வந்து இதுதான் எனக்கு வந்து எனக்கு என்னது இதமா இருக்கு, எனக்கு பிடிச்சு வந்ததுன்னு சொல்லிட்டு பண்ணா போல. இப்ப நான் அதான் நினைச்சு பார்த்தது. இப்ப இவரு என்ன அந்த இதுல தண்ணியில முங்கி குளிச்சோடு நதியில குளிச்சப்புறம் என்னது, அவர் எல்லாமே மாறிவிட்டது. அவரோட குணம், தோற்றம், அவரை பற்றி அனைத்தும் மாறிவிட்டது. அவரது பெற்றோர்களின் மாற்றத்தை அவர் பெற்றோர்கள் இந்த மாற்றத்தை கவனித்தனர் மற்றும் அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வர தாம் என்னெல்லாம் முடியுமோ எல்லாம் பண்ணி பார்த்தா எல்லாம் தோத்து போயிடுது. ஏன்னா தெய்வீக பரவசத்துல பாக்கி இந்த பௌதிகதெல்லாம் ஒண்ணுமே முடியாது, அதெல்லாம் தோத்து போயிடும். அந்த மாதிரி அவளால் தடுக்கவும் முடியவில்லை. என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு அவ அப்பா வந்து வேலை விஷயமா வெளியூர் போயிருந்த போது நரோத்தமர் தன் தாயையும் மெய்காப்பாளர் அவளெல்லாம் ஏமாத்தி விட்டு ரகசியமாக பிருந்தாவனத்துக்கு போய்விட்டார். பயணம் முழுவதும் நரோத்தமர் தனது தெய்வீக தோற்றம் மற்றும் பக்தி நடத்தை மூலம் அங்க இருக்கிறவ எல்லாம் என்ன போற வழி வர வழியில ஒன்னும் எடுத்து முடியல, அப்படியே போயிருக்காரு. ஆனா அந்த குழந்தை 12 வயசு குழந்தைதான். அது பார்த்தோன்னே எல்லாருக்கும் அந்த தோற்றம் இதெல்லாம் பார்த்தோன்னே அவளுக்கு அவ்வளவு இது எல்லாம் சாப்பிடறதுக்கு எல்லாம் வந்து உணவும் தங்குமிடமும் எல்லாம் வழங்கிடுறா. எதுவும் இப்ப நினைச்சா போல ட்ரெயின்ல எல்லாம் போக முடியாது, அப்பெல்லாம் நடந்துதானே போயிருப்பா இல்லையா. சோ ஒரு இடமா இருந்து தங்கி யாரோ கொடுத்த சாப்பாடுலாம் சாப்பிட்டு அப்பதான் போயிருக்காரு. அனைத்து புண்ணிய ஸ்தலங்களையும் விரைவாக தரிசித்து விட்டு பிருந்தாவனத்தில் நுழைந்து யாரை பார்த்தார், ஜீவ கோஸ்வாமியையும் ஸ்ரீனிவாச ஆச்சாரியையும் சந்தித்தார். இறுதியாக நரோத்தமரை சந்தித்தலில் ஸ்ரீனிவாசரின் அன்பில் நிரம்பி வழிந்தார். குழந்தை இந்த சின்ன குழந்தைல என்ன இதா இருக்கு அப்படின்னு விலை மதிப்பெற்ற ரத்தினத்தை பெற்ற அந்த ஒரு சந்தோஷம் அவருக்கு வந்துதான். ஒரு ஏழைக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி, ஒரு ஏழை இன்னும் பழக்காரங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும், பட் ஏழைக்கு இன்னும் ஒரு ஆனந்த கற்பனை அந்த மாதிரி. அவர் ஸ்ரீனிவாசர் அவருக்கு அவ்வளவு இது ஆனந்தம் பெருக்கெடுக்க அவர் நரோத்தமரை தழுவ விரைந்தார். ஒருவர் வேறுபடுத்தி பார்க்க முடியாத அளவுக்கு அவர்கள் நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள். யார் நெக்ஸ்ட்? நிவேதிதா மாதாஜி இல்ல ஜெயலட்சுமி மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? ஜெயலட்சுமி மாதாஜி ஓகே. நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நரோத்தமா லோகநாதா கோஸ்வாமியால் தீட்சை பெற்றார். நரோத்தமர்
லோகநாத கோஸ்வாமியிடமிருந்து எப்படி தீட்சை பெற்றார் என்பதையும் பிரேம விலாசா விவரிக்கிறது. நரோத்தமர் மாகி பௌர்ணமியில் பிறந்தார். அவரது துறவு கார்த்திகை பௌர்ணமி அன்று நடந்தது. மேலும் நாதரால் ஸ்ரவண பௌர்ணமியில் தீட்சை பெற்றார். லோகநாத கோஸ்வாமி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தனிப்பட்ட கூட்டாளியாக கருதப்படுகிறார். உண்மையில் புகர்ப கோஸ்வாமியுடன் பிருந்தாவனத்திற்கு செல்லும்படி இறைவனால் அறிவுறுத்தப்பட்ட முதல் கௌடிய வைஷ்ணவர் அவர் ஆவார். லோகநாதர் தாமில் இருக்கும்போது துறக்கும் உணர்வில் வழிபாட்டிற்கான தரத்தை அமைத்தார். அவர் ஒரு விவிக்தநந்தி வைஷ்ணவர், அதாவது அவர் தனிமையில் இறைவனை வணங்குவதில் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த உணர்வில் அவர் எவரையும் சீடராக்குவதில்லை என்று சபதம் செய்திருந்தார். நரோத்தம தாசரும் ஒரு சபதம் செய்தார். லோகநாதரை தவிர வேறு யாரிடமும் யாரிடமும் தீட்சை எடுப்பதில்லை என்று ஒரு ராஜாவின் மகனாக இருந்தாலும் மறைக்கிறது. என்ன மறைக்கிறது? உங்களுக்கு கை யாரோட யாரிடமும் தீட்சை எடுப்பதில்லை என்று அவர் ஒரு ராஜாவின் மகனாக இருந்தாலும் லோகநாதரின் கருணையை பெற நரோத்தமருக்கு விருப்பம் மிகவும் அதிகமாக இருந்தது. அவர் ஒவ்வொரு இரவிலும் கழிப்பறையாக பயன்படுத்திய இடத்தை சுத்தம் செய்ய சென்றார். பின்னர் சுத்தம் செய்து கொள்வதற்காக நல்ல மண்ணையும் தண்ணீரையும் விட்டு செல்வார். இது பிரேம விலாசத்தில் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. கோஸ்வாமி தனது உடல் செயல்பாடுகளை செய்த இடத்திற்கு சென்று அதை சுத்தம் செய்யும் சிறப்பு பணியை செய்தார். லோகநாதர் தனது கைகளை சுத்தம் செய்யக்கூடிய சுத்தமான மண்ணை உருவாக்க நரோத்தமர் மண்ணை சல்லடை செய்தார். வழக்கமான சேவையாக இதை செய்தார். அவர் தேங்காய் இலைகளின் துடைப்பத்தை மண்ணில் மறைத்து ஒவ்வொரு இரவும் அந்த இடத்தை துடைப்பதற்காக வெளியே எடுத்து செல்வார். அவரது இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவர் தன்னை அதிர்ஷ்டசாலியாகவும் தனது உடல் மதிப்பு மிக்கதாகவும் கருதினார். அவர் துடைப்பத்தை மார்பில் வைத்துக் கொண்டு இது என் இறைவனின் தாமரை பாதங்களை அடைய எனக்கு உதவும் சக்தி என்று திரும்ப திரும்ப சொல்வார். அவர் இந்த வார்த்தைகளை சொன்னபோது அவர் அழுதார் மற்றும் அவரது மார்பில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப நரோத்தம தாசருக்கு எவ்வளவு அந்த என்னது லோகநாத சுவாமி மேல எவ்வளவு ஈர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இது தெரியாது. ஏன்னா அவர் தான் எனக்கு தீட்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால நிற்கிறார். அப்ப என்னது நரோத்தமர் என்ன பண்றாரு? லோகநாத சுவாமி இருந்து எப்படி தீட்சை பெற்றார் என்பதை பிரேம விலாசத்துல எழுதியிருக்கு அப்படின்னு அதான் இதை கொடுத்திருக்கு. நரோத்தமர் மாகி பௌர்ணமியில பிறந்தார். அதே போல துறவு எப்ப எடுத்திருக்காரு? கார்த்திகை பௌர்ணமி அன்று நடந்தது. மேலும் லோகநாதர் ஸ்ரவண பௌர்ணமியில் தீட்சையும் பெற்றார். துறவுனாக்க என்னது? அந்த இப்போ அவர் எல்லாத்தையும் வீட்டை விட்டு போறதுதான் துறவு. அதுக்கப்புறம் தீட்சை என்னது? ஒரு பௌர்ணமியில ஸ்ரவண பௌர்ணமியில கிடைத்தது அவருக்கு. லோகநாத கோஸ்வாமி என்ன பண்றாருனாக்கா, அவர் எங்க இருக்காரோ அந்த குட்டில் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க குடிசை. அப்பெல்லாம் என்ன பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் இருந்தது இல்லை, வெளியில போயிட்டு தான் அந்த டாய்லெட் பண்ணிட்டு வருவாங்க. சோ இவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தனிப்பட்ட இவர் லோகநாத சுவாமி யாரு? கோஸ்வாமி. அவர் சைத்தன்ய மகாபிரபுவோட ரொம்ப என்னது பர்சனல், அப்படி கூட்டாளி, பர்சனல் ஃப்ரெண்ட் மாதிரி அப்படி கூட இருந்திருக்கார். அவெல்லாம் அப்படி டிவோட்டிஸ் அந்த மாதிரி கூட இருந்திருக்கார். சோ உண்மையில் புகர்ப கோஸ்வாமியுடன் பிருந்தாவனத்திற்கு செல்லும்படி இறைவனால் அறிவுறுத்தப்பட்ட முதல் கௌடிய வைஷ்ணவர் இவர் ஆவார். இவர் தான் முதல்ல இந்த கௌடிய வைஷ்ணவர் இவரோட ஃபாலோவர்ஸ் இருப்பாங்களே, அதுல இவர் தான் முதல்ல புகர்ப கோஸ்வாமியுடன் இவர் 2 பேரும், புகர்ப கோஸ்வாமி அண்ட் இவர் லோகநாத கோஸ்வாமி, இவர் 2 பேரும் தான் ஃபர்ஸ்ட் இவரோட சீடனாக சைத்தன்ய மகாபிரபுவோட சீடனாக பிருந்தாவனத்துக்கு போயிருக்கார். ஏன்னா பகவான் சொல்லியிருக்காரு, சைத்தன்ய மகாபிரபு சொன்னதுனால அவங்க போயிருக்காங்க. லோகநாதர்
தாம்னா அவர் இருக்கிற இடத்துல இருக்கும்போது துறக்கும் உணர்வில் வழிபாட்டின் தரத்தை அவருக்கு என்னன்னாக்கா நான் எப்படி வணங்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கேன், அது போலதான் எல்லாரும் நடக்கணும். அவர் ஒரு சர்டன் ரூல்ஸ் ஹி வாஸ் ஃபாலோயிங். யாரோ சொன்னாங்கல்ல கேட்டு வர மாட்டேன், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஸ்டெரிட்டி ஃபாலோ பண்ணும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் என்னது, யாருக்கும் வந்து தீட்சையும் வழங்க வேண்டாம், நாம எனக்கு தனிய என் வழி தனி வழிங்கிறப்பல எனக்கு யாரோட துணை வேண்டாம், யாரும் எனக்கு பின்பற்றி வர வேண்டாம், நான் தனியே என்னோட இது பாத்துக்கிறேன். ஆனா இப்படி இருக்கணும், ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஆஸ்திரேலியா அந்த மாதிரி லைஃப் அவர் லீட் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் என்னது, அவர் ஒரு விவிக்த நந்தி வைஷ்ணவர் அப்படின்னு ஒரு பேரு. அதாவது அவர் தனிமையில் இறைவனை வணங்குவதில் மகிழ்ச்சி அடைந்தார். இல்ல இப்ப நம்ம இதுல எல்லாம் எப்படி ஒரு சீடர் இருப்பா, ஒரு ஆச்சாரியா இருப்பா, அவர் பக்கத்துல நிறைய சீடர்கள் கோஷம் பண்றதுக்கு அப்படி, அதுதான் ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இவருக்கு அந்த மாதிரி யாருமே வேண்டாம், நான் தனிமையில என்னோட பகவானை வந்து நான் தொடரேன், அதுல எனக்கு ரொம்ப ஆனந்தம் அப்படின்னு தனிமையில் இறைவனை வணங்குவதில் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த உணர்வில் அவர் எவரையும் சீடராக்குவதில்லை என்று சபதமே செஞ்சிருந்தார். நான் வந்து யாரையும் என்னோட சீடரா ஆக்க மாட்டேன். ஆனா நரோத்தமதாசனும் ஒரு சபதம் பண்ண, நான் வந்து டெஃபினட்டா எனக்கு தீட்சை உங்க கையாலதான் எனக்கு பெறணும், நீங்க தான் என்ன வந்து இது பண்ணணும், சீடராக்கணும், உங்க சீடராக்கணும் அப்படின்னு. அப்ப அவர் வந்து ஒரு ராஜாவின் மகனாக இருந்தாலும் லோகநாதனின் கருணையை பெற நரோத்தமருக்கு விருப்பம் மிகவும் அதிகமாக இருந்தது. அப்ப என்ன பண்ணார் இவர், யாரு லோகநாத கோஸ்வாமி டாய்லெட் எல்லாம் போயிட்டு வரும்போது இவர் ராத்திரி போய் அந்த இடத்தெல்லாம் வந்து கிளீன் பண்ணுவார். எப்படி மண்ணெல்லாம் போட்டு அதை கிளீன்ல இது வழக்கமாத்த என்ன சொல்லுவேன், அதை வந்து வச்சு கிளீன் பண்ணி அந்த இடத்தை சுத்தம் செய்ய இதெல்லாம் ராத்திரி அப்படி பண்ணுவாராம். ஏன்னா அப்பதான் யாருக்கு தெரியாது இல்லையா, காலையில பார்த்தா எல்லாம் சுத்தமா இருக்கும். அப்புறம் என்ன, கை கழுவுறதுக்கு கூட அப்பெல்லாம் அங்கெல்லாம் தண்ணி அப்படி எல்லாம் வசதி இருக்கும், பட் இந்த மாதிரி எல்லாம் நம்ம டேப் எல்லாம் கிடையாது இல்லையா. இப்ப நல்ல இது மண்ணை வச்சு அப்படி கையை வச்சு தேய்ச்சுப்பானாம். சோ அப்புறம் தண்ணி போட்டு அனுப்பிப்பான். சோ பின்ன அப்ப அந்த மண்ணை என்ன பண்ணுவாங்க, சல்லடையில சலிச்சு நல்லா ஃபைன் மண்ணா இருக்கட்டும், அவர் கையில எல்லாம் குத்தாம இருக்கட்டும் சொல்லிட்டு இருக்கிற மண்ணையே நல்லா சலிச்சு அங்க வந்து ரெடியா பண்ணி வச்சுருவாராம். அண்ட் மண்ணையும் தண்ணீரையும் விட்டு செல்வார். எப்போ ராத்திரி இதெல்லாம் பண்ணிட்டு காலையில என்னன்னு பார்த்தா இவருக்கு அதிசயமா இருக்குமா, இந்த கோஸ்வாமிக்கு, யாரே லோகநாத கோஸ்வாமி, இது யாருப்பா இதெல்லாம் கிளீனும் பண்றா, இதெல்லாம் ரெடியா எடுத்து வைக்கிறாரே, தினமும் இது நடக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அவர் வந்து பாக்குறார். அது அடுத்த இதுலதான் வருதுன்னு இருக்கு. அப்போ இது பிரேம விலாசத்துல பின்வருமாறு போட்டிருக்கு, இதெல்லாம் போட்டிருக்கு. மண்ணில் மறைந்து கோஸ்வாமி தனது உடல் செயல்பாடுகளை எல்லாம் செய்து அதை சுத்தம் செய்யும் சிறப்பு பணியை செய்தார். யாரு, நரோத்தமர். இப்ப லோகநாதர் தனது கைகளை சுத்தம் செய்யக்கூடிய சுத்தமான மண்ணை உருவாக்க நரோத்தமர் மண்ணை சல்லடை செய்தார். வழக்கமான சேவையாக இதை செய்தார். இப்போ இது வந்து என்னோட டியூட்டி, அப்படி பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் என்னது, அந்த தேங்காய் இலையான அந்த மாதிரி செய்த துடைப்பத்தை என்ன பண்ணுவார், அங்க இருந்தா தானே அதை கண்டுபிடிப்பான்னு சொல்லிட்டு மண்ணை தோண்டி அதுக்குள்ள புதைச்சு வச்சுருவார். சோ யாருக்கும் தெரியாது துடைப்பத்தை வச்சு நான் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது யார் ஒவ்வொரு இரவும் இந்த இடத்தை துடைப்பதற்காக வெளியே எடுத்து செல்வார். அவரது இதய மகிழ்ச்சியால் இதெல்லாம் பண்றது ரொம்ப அவருக்கு வந்து ஆனந்தம், மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவர் தன்னை ரொம்ப அதிர்ஷ்டசாலி, என்னோட குருவுக்கு நான் இவ்வளவு எல்லாம் சேவை பண்றேன்னு ரொம்ப அவருக்கு, நான் ரொம்ப லக்கி பர்சன் அப்படின்னு நினைச்சிருந்தாராம். அப்புறம் என்னது, தனது உடல் மதிப்பு மிக்கதாகவும் நான் இந்த உடம்பு எடுத்திருக்கிறதே இவருக்கு சேவை பண்றதுக்கு நான் எவ்வளவு வேல்யூபிள் என்னோட இந்த உடம்பு அப்படின்னு அவர் கருதினாராம். அந்த துடைப்பத்தை மார்போடு அணைத்துக்கிறார். என்னோட குருவுக்கு நான் சேவை இந்த துடப்பத்தால பண்றேன்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் கிளீன் பண்ண அந்த தொடப்பத்தையே மார்போடு அணித்து, இது என் இறைவனின் தாமரை பாதங்களை அடைய எனக்கு உதவும் சக்தி அப்படின்னு என்றாராம். இவ்வளவு டிவோட்டியா யார் இருக்க முடியும் இல்லையா என்று திரும்ப சொல்லுவாராம். அவர் இந்த வார்த்தைகளை சொன்ன போது அவர் அழுதார் மற்றும் அவரது மார்பில் கண்ணீர் பெருகெடுத்து ஓடியது. சின்ன குழந்தைதான் போகும். எஸ். அப்புறம் யார் படிக்கிறாள்? ஐ திங்க் ஜெயலட்சுமி மாதாஜி வந்துட்டீங்களா? இல்லன்னு நினைக்கிறேன், அவங்க அப்பா இருக்காங்க. ஓகே, நிவேதிதா மாதாஜி நீங்க படிங்க. நீங்களா அப்போ படிச்சல, யார் படிச்சா? இப்ப படிச்ச மாதாஜி நானு படிச்சலையா? அப்ப மாதாஜி தான் யாரு, ருக்மணி. அந்த இடம் இடமும் சுத்தமாக இருப்பதைக் கண்டு லோகநாதர் வியந்தார். அவர் யார் என்று கண்டுபிடிக்க ஆர்வமாக இருந்தார். அதனால் ஒரு மாலை அவர் காத்திருந்து இரவு முழுவதும் ஜபம் செய்து காட்டில் சென்று ஒளிந்து கொண்டார். நள்ளிரவில் அந்த இடத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவரை பார்த்து அவர் யார் என்று கேட்டார். ஒரு ராஜாவின் மகனான நரோத்தமர் இப்படி ஒரு அசிங்கமான சேவையை செய்கிறான் என்று தெரிந்ததும் அவன் வெட்கப்பட்டு அவனை நிறுத்த சொன்னார். நரோத்தமரோ உடனே லோகநாதரின் காலில் விழுந்து அழத் தொடங்கினார்.
லோகநாதர் நரோத்தமரின் பணியையும் வேதனையை கண்டதும் அவரது மன உறுதி தணிந்து அவருக்கு தீட்சை அளித்தார். ஆன்மீக குருவின் சேவையில் ஒருவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நரோத்தமர் உலகிற்கு ஒரு சிறந்த உதாரணம் கொடுத்தார். அந்த நேரத்தில் நரோத்தமர் அங்கு சென்று மிகுந்த ஆர்வத்துடன் தனது குருவிற்கு தேவையான சேவைகளில் ஈடுபட்டார். லோகநாதர் அவரது சேவையில் மகிழ்ச்சி அடைந்து நரோத்தமரின் மீது மிகுந்த கருணையை வெளிப்படுத்தி மந்திரத்தில் அவருக்கு தீட்சை அளித்தார். பக்தி ரத்னாகர 1-345-8. இளமையிலேயே உடல் அழகையும் பொருட்படுத்தாமல் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று வீட்டை விட்டு வெளியேறினார். பல புனித தவங்களில் சுற்றி திரிந்த அவர் இறுதியாக பிருந்தாவனத்திற்கு வந்து லோகநாத கோஸ்வாமியின் சீடரானார். சர்வாணி பௌர்ணமி புனித நாளில் லோகநாதர் சர்வோத்தருக்கு தீட்சை செய்தார். ஹரே கிருஷ்ணா. இப்ப இவர் கண்டுபிடிச்சிட்டார் ஒரு நாளைக்கு இது யாரு இப்ப இதை கிளீன் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோஸ்வாமி வந்து லோகநாத கோஸ்வாமி ஒளிந்திருந்து பார்த்திருக்காரு. காட்டுல போய் ஒளிந்து ராத்திரி யாரோ அனாமதேயனுக்கு இது அனானிமஸ் சொல்றோம் இல்லையா, நாமம் இல்லாத யாருக்கும் பேர் இல்லாதவருக்கு அனாமதேய அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவ யாரு, இது பேரும் தெரியாது ஒண்ணும் தெரியாது, யாரு வந்து பண்றான்னு பார்த்தோன்னே ஒரு பிள்ளை பண்ற என்ன ஏது கேட்டோன்னு ராஜாவோட மகன்னு தெரிஞ்சுட்டு ஐயோ நீ இந்த மாதிரி அசிங்கமான வேலையெல்லாம் பண்றேன்னு அவர் ஒரே அழுதுட்டாராம். காலில் விழுந்து இல்ல நீங்க என்னோட குரு தான், நீங்க தான் எனக்கு வந்து சீடனா ஏற்றுக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அவருக்கு வந்து நிகழ்ந்து போயிட்டார். அவர் சொல்றேன் ஓகே நோ ப்ராப்ளம், நான் வந்து உன்னை ஆன்மீக குரு இருக்கேன், நான் வந்து தீட்சை கொடுத்து விடுறேன். அவரோட இவ்வளவு ப்ராமிஸ் பண்ணி வச்சிருந்தார், பண்ணவே மாட்டேன், யாரும் எனக்கு சீடர் இருக்கக்கூடாதுன்னு. அதை கூட அவர் வந்து தோத்து போயிட்டார். ஆக்சுவலி என்னன்னா இவரோட இதெல்லாம் சேவையெல்லாம் பார்த்துட்டு அவர் தோத்து போய் சரி இல்லை நோ ப்ராப்ளம், நான் உனக்கு குரு இந்த தீட்சை கொடுக்குறேன் அப்படின்னு. இது வந்து ஒருவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஆன்மீக குருவின் சேவையில் ஒருவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு என்னது ஒரு எடுத்துக்காட்டாக நரோத்தமதாசர் விளங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு உதாரணம் கொடுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் நரோத்தமர் அப்புறம் அதுக்கு என்னது சரி ஏத்தன்ட்டாருன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு நிறைய வேலையெல்லாம் செய்யறாரு, எல்லாம் பண்றாரு. அப்புறம் அவருக்கு ரொம்ப நரோத்தமர் மீது அவருக்கு ரொம்ப கருணை எல்லாம் வந்து அவருக்கு வந்து தீட்சையும் கொடுக்குறார். சோ இளமை, அவர் ரொம்ப யங், அப்ப 12 வயசு ஆகி 13-15 எல்லாம் ஆறுது. இளமையையோ உடல் அழகியோ பொருட்படுத்தாமல் கார்த்திகை மாத பௌர்ணமி என்று வீட்டை விட்டு வெளியேறினார். அதே போல பல புனித தலங்களை சுற்றி திரிந்த அவர் இறுதியாக பிருந்தாவனத்திற்கு வந்து லோகநாத சுவாமி அவருடைய சீடரும் ஆனார். அப்புறம் ஸ்ரவணி பௌர்ணமியில புனித நாளில் லோகநாதர் நரோத்தமருக்கு தீட்சையும் செய்தார். அப்போ ஒரு பௌர்ணமி தான், பிறந்த நாளும் பௌர்ணமி, அவர் வீட்டை விட்டு இறங்கி துறவு மேற்கொள்ளும் போதும் ஒரு பௌர்ணமியா இருந்தது, தீட்சையும் பெற்றார் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு. எஸ், திரும்பி வந்து அருட்செல்வம் பிரபுஜி அந்த தீபாவளி போயிட்டாங்க இல்லையா, வராங்க போயிட்டாங்க. ஓகே, அருட்செல்வம் பிரபுஜி படிப்போம். நரோத்தமா வங்காளத்திற்கு திரும்புகிறார். அவர்களின் படிப்பு முடிந்ததும் ஜீவா தனது 3 மாணவர்களையும் வைணவ சாஸ்திரங்களுடன் வங்காளத்திற்கு அனுப்பினார். பாலா விஷ்ணுபுரத்தில் புஸ்தகங்கள் திருடப்பட்டதாகவும் பின்னர் அவை மீட்கப்பட்டதாகவும் ஸ்ரீ ஜீவா கேள்விப்பட்டார். இந்த கதை ஸ்ரீனிவாஸ் என்ற அத்தியாயத்தில் பக்கம் 165 முதல் 166 வரை இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. லோகநாத கோஸ்வாமி நரோத்தமாவின் முந்தைய வாழ்க்கை ஒரு பணக்கார ஜமீன்தாராக இருந்ததை கருதினார். குறிப்பாக வடக்கு வங்காளத்தில் தனது சொந்த பகுதியில் பிரசங்கம் செய்வதற்கு ஏற்றதாக கருதினார். மேலும் அவரது அந்தஸ்தை கொண்டு அவர் துறந்த பக்தி நடத்தியின் தரங்களை கற்பிக்க முடியும் என்று நினைத்தார். அந்த நாட்டு மக்கள் மீது இரக்கம் கொண்டு நரோத்தமாவை தனது சொந்த ஊரான கேதுரிக்கு திரும்பும்படி கட்டளையிட்டார். லோகநாதரின் எண்ணத்தை ஸ்ரீனிவாஸ் அறிந்திருந்ததால் புத்தகங்கள் திருடப்பட்ட போது நரோத்தமாவை கேதுரி செல்லும் வழியில் தொடர சொன்னார். ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியா விரைவாக கேதுரிக்கு சென்று லோகநாதரின் கட்டளையை நிறைவேற்று என்றார். பக்தி ரத்னாகரா
7.119 ஆன்கோ ரைட் பக்தர்கள் அத விவேக்தானத்திகள் ஆழ்நில தளத்தில் இறைவனின் அந்தரங்க சேவையில் மூழ்கி மாயாவால் பிணைக்கப்பட்டு உடல் அடையாளத்தில் மூழ்கியிருக்கும் பொருள் முதல்வாதிகளுக்கு தற்காலிக ஆதரவை மட்டுமே அளிக்கும் எந்த ஒரு பொதுநல செயலிலும் ஈடுபட விரும்புவதில்லை. வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் கிருஷ்ணருக்கு சேவை செய்வது பற்றி தவறான புரிதல் இருக்கும்போது மட்டுமே பொருள்சார் நலன் சார்ந்த செயல்பாடுகள் மிகவும் மதிப்புமிக்கதாக கருதப்படுகின்றன. லோகநாதர் மகளுக்கு உபதேசித்து மருமகளுக்கு பாடம் கற்பிப்பவள் இல்லத்தரசி என்ற கொள்கையின் அடிப்படையில் லோகநாதர் தனது சீடர் மூலம் உலகுக்கு போதித்தார். நரோத்தமா தனது ஆன்மீக குருவிடமிருந்து பிரிந்ததால் மனமுடைந்து போயிருந்தாலும் அவர் தனது உத்தரவை தீவிரமாக எடுத்துக்கொண்டார் மற்றும் கேதுரிக்கு திரும்பினார். அங்கு அவர் வடக்கு வங்காள மக்களுக்கு தூய பக்தி சேவையின் கோட்பாடுகளை போதிக்க தொடங்கினார். நரோத்தமா தனது பிரார்த்தனையில் தனது உணர்ச்சி நிலையை ஓரளவு வெளிப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கப்புறம் என்ன எடுத்தனாக்கா வந்து வங்காளத்துக்கே நீ திரும்பி போ, பெங்கால் நாங்கதானே அவர் பிறந்து வளர்ந்தது, நீ திரும்பி போன வந்து படிப்பு முடிந்தது. எங்க இது ஆச்சாரியாவோட கூட இருந்து அவளோட என்னெல்லாம் படிப்புண்டு அதெல்லாம் முடிச்சோடனே ஜீவா தனது 3 மாணவர்களை வைணவ சாஸ்திரங்களோட வங்காளத்துக்கு அனுப்பினார். அதுல என்ன எடுத்தனா பானா விஷ்ணுபுரத்தில் புத்தகங்கள் அவளோட அந்த படிக்கிற புஸ்தகம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் திருட்டுப்பட்டு அது திருடு போய்விட்டதுன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் கிடைக்கும் செஞ்சுதான். இது வந்து ஜீவா கோஸ்வாமி இது கேள்விப்பட்டிருக்காரு. இந்த கதை ஸ்ரீனிவாஸ் என்ற அத்தியாயத்தில் பக்கம் அது போட்டிருக்கு 165 166 போட்டிருக்கு. இதை திரும்பி திரும்பி அவர் ரெஃபரன்ஸ் ஏன் கொடுக்கலான்னு யாரோ என்னவோ கதையை அளக்கார் அப்படின்னு நினைக்க கூடாது. இதெல்லாம் கொடுத்திருக்க ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கு இந்த புத்தகத்தில் கூறப்பட்டவர். இப்ப லோகநாத கோஸ்வாமி இவருக்கு வந்து நரோத்தமருக்கு எல்லாம் தீட்சையெல்லாம் கொடுத்தாச்சு இல்லையா, அவர் என்ன சொல்றாருனாக்கா நரோத்தமின் முந்தைய வாழ்க்கை ஒரு பணக்கார ஜமீன்தாராக இருந்ததை கருதினார். அவரோட என்னது இப்ப வந்து துறவம் மேற்கொண்டிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி ரொம்ப பெரிய இதுதானே, நல்ல அவருக்கு செல்வாக்கு எல்லாம் இருக்கு. குறிப்பாக வடக்கு வங்காளத்தை தனது சொந்த பகுதியில் பிரசங்கம் எங்க பிறந்தியோ அதே இடத்துக்கு போ, அங்க போயிட்டு பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறார். மேலும் அவரது அந்தஸ்தை கொண்டு அவர் துறந்த பக்தி நடத்தையின் தரங்களை கற்பிக்க முடியும். அவர் வந்து எப்படி அந்த பெரிய ஒரு பதவியில ஒரு இடத்துல இருந்தாலும், பிறந்தது எல்லாம் பெரிய ஒரு என்னது வாழ்க்கை இருந்தாலும் அதெல்லாம் துறந்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்திருக்கார். அப்ப இவருக்கு நல்லாவே இவர் சொல்றது எல்லாருமே நல்லா புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ திரும்பி அங்கேயே போ, உன்ன நாட்டுக்கே திரும்பி போகணும். அந்த நாட்டு மக்கள் மீது இரக்கம் கொண்டு நரோத்தமாவை தனது சொந்த ஊரான கேதுரிக்கு திரும்பும்படி கட்டளையிட்டார். குரு வந்து கட்டளை இருந்தா நம்ம வந்து கேட்டுக்கணும், அவ்வளவுதான். நம்ம எதிர்த்தெல்லாம் பேச முடியாது. லோகநாதரின் எண்ணத்தை ஸ்ரீனிவாஸ் அறிந்திருந்தாலும் புத்தகங்கள் திருட்டப்படப்பட்ட போது நரோத்தமாவை கேதுரிக்கு செல்லும் வழியில் தொடர சொன்னார். நீ வந்து அந்த இது புத்தகங்கள்லாம் திருட்டுப்பட்டது, அதுக்கப்புறம் கிடைக்கவும் செஞ்சது, இருந்தாலும் நீ வந்து கேதுரி வழியாவே போ, என்ன அது பார்க்கலாம் அப்படின்னு. அவர் நரோத்தமாவை கேதுரி செல்லும் வழியில் தொடர சொன்னார். ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியா விரைவாக கேதுரிக்கு சென்று லோகநாதரின் கட்டளை நிறைவேற்று என்றார். அப்போ அது வந்து பக்தி ரத்னாகராலையும் கொடுத்திருக்கு, அதுலயும் கொடுத்திருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஆன்கோரைட் பக்தர்கள் அவ யாரு, விவிக்தானந்திகள். அதான் விவிக்தானந்திகள்லாம் ஜாஸ்தி இவாள்லாம் வச்சுக்க மாட்டான், என்னது பின்னாடி டிசைபிள் எல்லாம் வச்சுக்காம அப்படி இருப்பா, ஆழ்நிலை தளத்துல இருப்பாங்க. அவங்க இறைவனின் அந்தரங்க சேவையில் மூழ்கி மாயாவல் பிணைக்கப்பட்டு உடல் அடையாளத்தில் மூழ்கி இருக்கும் பொருள் முதல்வாதிகளுக்கு தற்காலிக ஆதரவை மட்டுமே அளிக்கும் எந்த ஒரு பொதுநல செயல் அவ வந்து ஒரு இதுவும் பண்ண மாட்டான். இந்த மாதிரி மாயால என்னது பிணைந்திருக்கிற இவாளுக்கெல்லாம் ஒன்னும் ஹெல்ப் எல்லாம் பண்ணாம எந்த பொதுநல செயலும் இவெல்லாம் ஈடுபட மாட்டான். அவ வந்து ஜஸ்ட் ஆன்மீகத்துல நான் வந்து என்னோட பூஜை பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன், உங்களை எல்லாம் திருத்தணுங்கிற அந்த இதெல்லாம் கிடையாது. சீடர்களையும் உருவாக்க மாட்டாங்க. வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் என்னது, கிருஷ்ணனுக்கு சேவை செய்வது. அது அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படி தவறான அது வந்து யாரு தவறா புரிந்துட்டு இருக்காங்களோ அங்க மட்டுமே பொருள் சார் நலன் சார்ந்த செயல்பாடுகள் மிகவும் மதிப்பிற்கு கருதப்படுகின்றன. ஓகே, லோகநாதர் என்ன பண்றாருனாக்கா அவரோட பிரின்சிபல் எப்படின்னாக்கா இவரே போயிட்டு ப்ரீச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவர் வந்து தன்னோட சீடரை அனுப்பி கூடி நான் என்ன சொல்றேனோ அது என்னோட சீடர் சொல்லுவோம். அது வந்து என்ன ஒரு இது கொடுத்துருக்காங்க, மகளுக்கு இப்ப ஒரு மகள் இருக்கா மருமகள் இருக்கா வீட்டுலனாக்கா மருமகளை வந்து ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப யாரோ வீட்டு பொண்ணு நம்ம சொன்னா அவளுக்கு வந்து பாவம் கஷ்டமா இருக்கும் அவருக்கு. அப்ப என்ன சொல்லுவாங்க, மகளை போட்டு திட்டுவா,
மகள்கிட்ட சொல்லி என்ன நீ இப்படி பண்ற, நல்லா பண்ண தெரியாதா உனக்கு, ஏன் இப்படி தெரியாதா அப்படின்னு. அப்ப அந்த மருமகளுக்கு இன்டைரக்டா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓஹோ இப்படி பண்ணக்கூடாதா, அதுதான் சொல்றாங்களா, அப்ப நான் திருந்திடுறேன், என்ன சொல்றதுக்கு முன்னாடி நான் திருந்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பாடம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்களானாக்கா, இது வந்து ஒரு லைஃப் ஹிஸ்டரி மாதிரி. மகளுக்கு வந்து சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணுவா, கொஞ்சம் திட்டியோ அதட்டியோ இல்ல மகளை பண்ணுவாங்களா, ஏன்னா மகளுக்கு வந்து தப்பா தோணாது. அது கேட்டு மருமகள், அது அந்த காலம் சின்ன குழந்தைகளை கல்யாணம் பண்ணுவா, மருமகளுக்கும் வித்தியாசம் இல்லாம குழந்தைகளும் விளையாடிட்டு இருப்பான். அப்படி அப்ப லோகநாதர் வந்து அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்றார். நான் சொல்றதுக்கு பதிலா என் சீடர் போய் சொல்லுவார். நான் என்னெல்லாம் வந்து ப்ரீச் பண்றேனோ என்னோட சீடர் போய் அதெல்லாம் நாட்டுல போய் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி அவளை எல்லாம் திருத்துவார். லோகநாதர் தனது சீடர் மூலம் உலகுக்கு போதித்தார். நரோத்தமா தனது ஆன்மீக குருவிடமிருந்து பிரிந்ததால் ரொம்ப அவருக்கு வந்து மனசு கஷ்டம். ஏன்னா இவ்வளவு நாளா என்னது ஆன்மீகம் இதெல்லாம், ஆன்மீக குரு பக்கத்திலேயே இருந்து அவருக்கு சேவை பண்ணி அப்படியே இருந்த பிள்ளை இல்லையா, அவனுக்கு வந்து என்னை வந்து தனியா அனுப்பிட்டாலே இது என்னது என்னது மக்களுக்கு எல்லாம் உபதேசிக்கிறதுக்கு எனக்கு வந்து தனியா அனுப்பிட்டாரு. கொஞ்சம் வருத்தம் இருந்தது, நான் வந்து என்னோட குருவை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கேன். இருந்தாலும் அவரோட உத்தரவை தீவிரமாக எடுத்துக்கொண்டார் மற்றும் கேதுரிக்கு திரும்பினார். அங்கு அவர் வடக்கு வங்காள மக்களுக்கு தூய பக்தி செய்தல் கோட்பாடுகளை போதிக்க தொடங்கினார். அதுபோல நரோத்தமர் தனது பிரார்த்தனையில் தனது உணர்ச்சி நிலையை ஒரு அளவு வெளிப்படுத்தினார். Secret Tears of Love of God kept in reserve for Narottama Das Thakura. ஓகே, பஜன் ஒரு பஜன் இருக்கு, அது என்ன தெரியாது எனக்கு, புதுசுதான். பஜன் பை நரோத்தம தாஸ் தாக்கூர். இது வந்து டிரான்ஸ்லேட் பண்ண மறந்துட்டேன். श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरी, तुम बिना के दोयलो जगत संसारी, पतित पावन हितो तव अवतारा, मोसमा पतिता प्रभु न पाई प्यारा. இங்க வந்து ஒரு பாட்டே இருக்கு, ஃபுல் பாட்டு இருக்கு. நான் தெரியாத பாட்டு நினைச்சேன், நான் இப்பதான் அது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணலையா, இப்பதான் பாக்குறேன். இது வந்து நான் படிச்சிருக்கேன் இந்த பாட்டு. அப்ப இது வந்து இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா, மை டியர் லார்ட் பகவானே சைத்தன்யா அவரே, எனக்கு வந்து ப்ளீஸ் பி மர்சிஃபுல் டு மீ, என்ன வந்து கொஞ்சம் கருணையா என்கிட்ட இருங்க. பிகாஸ் who can be more merciful than your lordship within these three worlds? இந்த உலகங்களிலும் யார் எங்கிட்ட வந்து கருணையா இருக்க முடியும்? உங்களை தவிர வேற யாராவது உண்டா? நீங்க தான் என்ன மேல கருணை காட்ட முடியும். your incarnation is just to reclaim the conditioned fallen souls. ஏன்னா எங்களை எல்லாம் வந்து வெளியில கொண்டு வரதுக்கு உங்களோட கருணை, உங்களோட இன்கார்னேஷன் எனக்கு உங்களோட அவதாரங்களாலதான் முடியும், உங்களாலதான் முடியும். அவதாரம் எடுத்தோ இல்ல இது விரிவாக்கம் அதாலதான் முடியும். ஆனா எல்லாம் பகவான் உங்களாலதான் முடியும். பட் ஐ அஷ்யூர் யூ, என்னது நான் வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்றேன், அஷ்யூர் பண்ணி சொல்றேன், that you will not find a greater fallen soul than me. நான் தான் மகா கீழ் விழுந்த ஆத்மா, என்ன சொல்லுவா, கண்டிஷன் ரொம்ப ரொம்ப தரமட்டமா உள்ள ஆத்மா நான் தான். என்ன இந்த மாதிரி ஒரு பாவி இருக்க மாட்டேன் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்ப நான் வந்து உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன், நான் வந்து நான் எப்படியும் உங்களோட இதுல நிழல்ல வந்து மேல வந்துடுவேன். அதனால ப்ளீஸ் claim, my claim is first. என்னால therefore my claim is first. என்ன வந்து ஃபர்ஸ்ட் என்ன வந்து இதுல இருந்து வெளியில எடுங்க, எனக்கு உங்களோட கருணை வேணும். நான் தான் கீழ்பட்ட இவ்வளவு எல்லாம் பண்ணிருக்காரு. இன்னொன்னு நரோத்தமதாஸ் என்ன சொல்றாரு, நான் தான் ரொம்ப மோசமான ஆளு, என்னை வந்து கரை சேர்த்துறதுக்கு உங்களோட இது வேணும், தயவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரோ. ஹரே கிருஷ்ணன். எப்படி இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் நான், கொஞ்சம் முன்னாடிலேயே கொஞ்சம் பின்னாடி அப்படியெல்லாம் போயிட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி இதை விட்டு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் புக் டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரைவ், இவன் 3 பேரும் வந்து புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. யாரு? நம்ம நரோத்தம தாஸ் தாக்கூர், ஸ்ரீனிவாச ஆச்சாரியா, ஷியாமானந்த பண்டிட், இவன் 3 பேர். எஸ், இதெல்லாம் பண்ணேன், அதை விட்டு போயிடுது. கேதுரியல் பெரிய திருவிழா. யார் படிக்கிறீங்க நெக்ஸ்ட்? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜெயலட்சுமி, பவிதா மாதாஜி. பவிதா மாதாஜி படிங்க, அப்புறம் தான் ஜெயலட்சுமி. ஹரே கிருஷ்ணா. கேதுரி மகோத்சவாவிற்கு முன் நரோத்தமா தாஸ் மகோத்சவாவிற்கு முன் நரோத்தமா தாஸ் தாக்கூர் வங்காளம் மற்றும் ஒரிசா முழுவதும் பயணம் செய்தார். மகாபிரபு தனது பொழுதுபோக்குகளை நிகழ்த்திய பல்வேறு இடங்களுக்கு சென்று இறைவனின் கூட்டாளிகளை சந்தித்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றார். நரோத்தமா தாஸ்
ஏற்பாடு செய்த திருவிழாவின் போது மகாபிரபு மற்றும் சம்பிரதாயத்தின் பிற தலைவர்களின் உயிருள்ள கூட்டங்களில் பெரும்பாலானோர் கேதூருக்கு வந்தனர். ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியா திருவிழாவில் அர்ச்சகராக செயல்பட்டு தெய்வங்களை நிரவவும் சடங்குகளை செய்தார். தொடர்ந்து நரோத்தமா தலைமையில் நடந்த கீர்த்தனையில் மகாபிரபுவும் அவரது கூட்டாளிகளும் தோன்றினர். அந்த கீர்த்தனையின் மகிழ்ச்சியை யாரால் விவரிக்க முடியும்? மகாபிரபு தானும் அவனது கூட்டாளிகளும் மழை மேகங்களில் கூட்டத்தில் மின்னலை போல அவதாரம் எடுத்தனர். பக்தி ரத்னாகாரா 10.571.2 கீர்த்தனை ஆச்சரியமாக இருந்தது. நித்யானந்தா பிரபு மற்றும் அத்வைத ஆச்சாரியா ஆகியோர் பரவசத்துடன் மற்றும் கௌரங்கா பக்தர்களால் குழப்பட்டதை நீங்கள் காணலாம். சூழப்பட்டதை நீங்கள் காணலாம். அன்று ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாக கருணை காட்டினார். இந்த அற்புதமாக பொழுதுபோக்கிலே யார் புரிந்து கொள்ள முடியும்? நரோத்தமா மற்றும் ஸ்ரீனிவாசா மீது அவர் என்ன ஆசீர்வாதங்களை செய்தார்? ஏனென்றால் அவர்களது தோழர்களும் தங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றினார். பக்தி ரத்னாகாரா 10.605.7 கேதூரி திருவிழாவிற்கு பிறகு நரோத்தமாவின் புகழ் வைணவ உலகம் முழுவதும் பரவியது. ராமகிருஷ்ண ஆச்சாரியார் மற்றும் கங்கா நாராயணன் சக்கரவர்த்தி போன்ற மாதாஜி அது கடைசியில தெரியல மாதாஜி முக்கிய பிராமணர்கள் அவருடைய சீடர்களாக ஆனார்கள். எனக்கு புரியல, மேலால இருக்கிறத மாத்திரம் படிச்சேன். அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணவே முடியல, ஃபிட் பண்றது இல்ல. பரவாயில்ல. சோ கேதுரியில வந்து அதை வந்து இவர் வந்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு இல்லையா நரோத்தம தாஸ். அதுக்கப்புறம் ஒரு திருவிழா பண்ணிட்டார், கேதுரி மகோத்சவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நரோத்தம தாஸ் வந்து ஒரு வங்காளம் மற்றும் ஒரிசா முழுவதும் பயணம் செய்த அப்புறம் மகாபிரபு தனது பொழுதுபோக்குகளை நிகழ்த்திய பல்வேறு இடங்களுக்கு சென்று இறைவனின் கூட்டாளிகளை என்னது இறைவன் அப்ப இருந்திருக்காரு இல்லையா அந்த சைத்தன்ய மகாபிரபு அவரோட கூட்டாளிகள்னா யார் அவர் கூட எல்லாம் பஜன் கோஷ்டிகள் இருந்தாங்களோ எல்லாரையும் சந்தித்து அவரோட ஆசீர்வாதம் பெற்று இந்த திருவிழாவில எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் வந்திருந்தாங்க. மகாபிரபு மற்றும் எல்லா சம்பிரதாயத்தின் பிற தலைவர்களும் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸ்ரீனிவாச ஆச்சாரியா திருவிழா அர்ச்சகராக செயல்பட்டார்கள். அப்புறம் திருவங்களை எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்திருக்கு. பக்தி ரத்னாகரில் இது கொடுத்திருக்கு. அந்த கீர்த்தனை மகிழ்ச்சியை யாரால் விவரிக்க முடியும்? ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. இது ஃபுல்லா கேதுரியில் திருவிழா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுதான் கீர்த்தனை ஆச்சரியமாக இருந்தது. நித்யானந்த பிரபு மற்ற அத்வைத ஆச்சாரியா எல்லாரும் பரவசுத்தரும் மற்ற கௌரங்கா பக்தர்களால் சூழப்பட்டதை நீங்கள் காணலாம் என்று ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாக கருணை காட்டினார். இந்த அற்புதமான பொழுதுபோக்களை யார் புரிந்து கொள்ள முடியும்? நரோத்தமா மற்றும் ஸ்ரீனிவாஸ் மீது அவர் என்ன ஆசீர்வாதங்களை செய்தார்? ஏனென்றால் அவர்களது தோழர்களும் தங்கள் ஆசைகளை அனைத்தும் நிறைவேற்றினார். அப்படி எல்லாம் கேதுரியில திருவிழாக்கு இந்த என்னெல்லாம் நடந்துன்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. எஸ், நரோத்தமாவின் பிரசங்க சாகசங்கள். இது கொஞ்சம் தானே, நானே படிச்சுடுறேன். நரஹரி சக்கரவர்த்தி தனது நரோத்தம விலாசத்தில் நரோத்தமாவின் செயல்பாடுகளை விரிவாக விவரித்துள்ளார். இந்நூலை படிப்பதன் மூலம் அவரது சிறப்பான சாதனைகளை புரிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் இது கொஞ்சம் நல்ல பாஸ்ட் டென்ஸ். இது யார் நெக்ஸ்ட்? யார்? நீங்க பவிதா மாதாஜி தானே படிச்சீங்க இல்லையா? ஜெயலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா? படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரியா இருக்கா? படிக்கிறேன் மாதாஜி. பிரியெல்லாம் இல்ல, படிக்கிறேன். படிங்கோ. கோபால்புர கிராமத்தில் விப்ரதாஸ் என்ற பிராமணன் இருந்தான். அவரது தானிய சேமிப்பு தொட்டியில் கோலா ஒரு விஷப்பாம்பு வாழ்ந்து வந்தது. நரோத்தமா விப்ரதாஸின் வீட்டிற்கு சென்ற போது பாம்பு மறைந்து அதன் இடத்தில் கௌரா மற்றும் விஷ்ணு பிரியாவின் தெய்வங்கள் தோன்றின. கௌர சுந்தரரும் அவரது அன்பான விஷ்ணு பிரியாவும் கோலாவில் இருந்து வெளியே வந்து நரோத்தமரின் வழியில் ஏறினர். பக்தி ரத்னாகரா 10.202 எல்லோரும் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். இதே தெய்வங்கள் இன்றும் கம்பிலாவில் சேவை செய்யப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்னது? அடுத்த ஒரு பாசம் என்னன்னா, கோபால்புர கிராமத்துல விப்ரதாஸ் சொல்லிட்டு ஒரு பிராமணன் இருந்தார். அவர் வந்து அவரோட இதெல்லாம் அப்பெல்லாம் என்னது பெரிய தானியங்கள்ல வைக்கிறது ஒரு பெரிய ஒரு இது தொட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. தொட்டியில அது பெரிய ஒரு இது இருக்கும். அதுல வந்து கோலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க. எஸ், கோலான்னு சொல்லிட்டு அதுல வந்து ஒரு விஷப்பாம்பு இருந்தது.
அது வந்து இவளுக்குலாம் தெரியும், அதனால கொஞ்சம் போறதுக்கு இதா இருந்தது. ஆனா இவர் ஒரு நாளைக்கு யாரு நம்ம நரோத்தமதாஸ் அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. போனோடனே அந்த இடத்துல போயிட்டு இந்த பாம்பு இருக்கு சொன்னோன்னே இங்க இருக்கு பாக்கலாம்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தா பாம்பெல்லாம் இல்லையா. அந்த இடத்துல கௌரா மற்றும் விஷ்ணு பிரியனின் தெய்வங்கள், அவரோட டெய்டி இதுதான் அவருக்கு கிடைச்சது. அப்போ கௌரா சுந்தரம் அவரது அன்பான விஷ்ணு பிரியாவும் கோலாவிலிருந்து வெளியே வந்து நரோத்தமரின் மடியில் ஏறினார் அப்படின்னு. அப்ப அவர் மடியில் எடுத்து வச்சிருந்தார் அந்த டெய்டிய. இது வந்து பக்தி ரத்னாகரன். அப்போ பாம்பு போய் அவர் வந்து இதுதான் விக்ரம் தான் அவருக்கு கிடைச்சிருக்கு. எல்லோரும் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். இதே தெய்வங்கள் இன்றும் கம்பிலாங்கிற ஒரு இடத்துல சேவை செய்யப்பட்டு வருகின்றது. அப்போ பிரபுபாதரும் என்ன வார்த்தைகள் படிக்கலாம். நெக்ஸ்ட் யாரு? நிவேதிதா படிக்கிறேன் மாதாஜி. பிரபுபாதரின் வார்த்தைகள். நரோத்தமதாச தாகூராவின் பிரார்த்தனைகளின் ஒளி பொருள் தளத்துக்கு மேலே உள்ளது. இது நேரடியாக ஆன்மீக தளத்தில் இருந்து வருகிறது. மேலும் மொழியை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இது ஒரு இடி போன்றது. இடியின் சத்தத்தை அனைவரும் கேட்கலாம். தவறான புரிதல் இல்லை. இதேபோல் இந்த பாடல்கள் பொருள் தளத்துக்கு மேலே உள்ளன. மேலும் அவை உங்கள் இதயத்தில் இடி போல் வெடிக்க வல்லது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நரோத்தமதாசர் அவரோட என்னது பிரார்த்தனைகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் இருக்கும். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, என்ன போல ஒரு ஃபாலன் சொல்ல நீ வந்து இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அவரே ஃபாலன்னா நம்ம எங்க இடமே இல்லை நமக்கு அப்படி. அப்ப அவர் வந்து அவரோட ஒரு பாட்டும் அந்த மாதிரி இருக்கும். ஆன்மீக தளத்திலிருந்து வருகிறது. அது வந்து எப்படி மேலும் மொழியை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். மொழி அந்த இதை அவ பெங்காலில தானே எழுதியிருப்பா இல்லையா, பெங்காலி ஒரிசா அந்த லாங்குவேஜ்ல. அந்த மாதிரி மொழி தெரியணும்னே இல்லை. ஆனா அது ஒரு மாதிரி அந்த பாவத்துல பாடும்போது நமக்கு புரிஞ்சு போயிடும் என்ன மாதிரி ஒரு எண்ணத்துல எழுதுறாங்க அப்படின்னு. இது ஒரு இடி போன்றது. என்ன மாதிரி இடி? இடி சத்தத்தை அனைவரும் கேட்கலாம். தவறான புரிதல் இல்லை. அதே போல இந்த பாடல்கள் பொருள் தளத்துக்கு மேலே உள்ளன. அது மீனிங் மீனிங் புரியலைனாலும் ஆன்மீகத்துல அப்படி முங்கி நம்ம போயிடலாம். அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்குமா, அவரோட நிறைய பாட்டு. எஸ், இது வந்து திரும்பி ஒரு இங்கிலீஷ்ல இருக்கு. This I cannot do anything. பிக்சரா இருக்குது. Narottamadasa Thakura, great devotee and acharya of the Gaudiya Vaishnava sect, has sung. என்ன பாட்டு பாடினார்? My Lord, I have simply wasted my life. நான் சும்மா வேஸ்ட் பண்ணிட்டேன். அவர் இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டும் அவர் சொல்ற நான் என்னோட லைஃப வேஸ்ட் பண்ணிட்டேன். அப்ப நம்மளாம் எந்த கட்சியில சேர்த்தணும்னு தெரியாது. Having obtained the human body, I have neglected to worship your lordship. And therefore I have willingly drunk poison. நான் உங்களை வந்து மறந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒன்னும் ஸ்துதி பண்ணாம ஒண்ணுமே பண்ணல, நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஆஸ் இஃப் நான் வந்து பாய்சன் குடிச்சு இது என்னது பாய்சன் குடிச்சாப்புலதான் என்னோட லைஃப் ஆயிடுது. இன் அதர் வேர்ட்ஸ், the human body is especially meant for cultivating knowledge of devotional service to the Lord. நம்ம உடம்புக்கு கொடுத்திருக்கிறது என்னத்துக்கு? பகவானை பத்தி அறிஞ்சுக்கிறதுக்கு, பகவானை பத்தி சொல்றதுக்கு, இதுக்குதான் கொடுத்திருக்கு. ஆனா நான் அதை பண்ணல. without which life becomes full of anxieties and miserable conditions. ஸ்ரீமத் பாகவதத்திலேயே கொடுத்திருக்கு. பர்பட்ல இவர் எழுதியிருக்காரு. யாரு? நம்ம பிரபுபாதா எழுதியிருக்காரு. எஸ், பிரபுபாதாவுக்கு பிடித்த பஜனை எது? இதுவும் எனக்கு தெரியாது. ஹரி ஹரி விபல ஜன்ம கோனைனு மனுஷ்ய ஜன்ம பையா ராதா கிருஷ்ணானா பஜியா ஜனிய சுனியா விஷ கைனோ. அதான் அது கொடுத்ததோட மீனிங் தான் கொடுத்தாரு. பஜியானாக்க என்னது? பஜனை பண்றது. ராதா கிருஷ்ணன் ந பஜியா அப்படின்னா என்னது? பஜனை பண்ணலைன்னா என்னது? ஜனியா. ஜனியானா என்னது? ஜனங்கள். சுனியா விஷ கைனோ அப்படின்னா நீங்களும் இது ஜனியன இல்ல, மக்கள் வரக்கூடாது. இவர் அவரை பத்தி தானே சொன்னார். நானே விஷம் குடிச்ச மாதிரி அந்த மாதிரி கதிதான் உங்களுக்கு. இது என்னது? ஹியூமன் பாய் கொடுத்துட்டும் ஹியூமன் பாடி கொடுத்துட்டு நான் வந்து உங்களை பஜனை பண்ணலன்னா விஷம் குடித்த மாதிரிதான். ஓ பகவான் ஹரி, நான் என் வாழ்நாளை வீணாக கழித்தேன். மனித பிறவி பெற்று ராதையையும் கிருஷ்ணரையும் வணங்காமல் தெரிந்தே விஷத்தை குடித்தேன். அவரே விஷத்தை குடித்தேன்னு சொன்னா நம்ம எல்லாம் எங்க போறதுக்கு? ஹரே கிருஷ்ணா. Okay, இது ஒன்னு என்ன எழுதியிருக்கு. Narottamadas Thakur, although composed with sweet melodies in simple Bengali language, Narottamadas song give Shastric Siddhanta and devotional inspiration. அதை படிச்சா ரொம்ப நமக்கு வந்து டிவோஷனலா, அவர் வந்து பெங்காலில தான் எழுதியிருக்காரு. ஆனா ரொம்ப உத்வேகமா ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. டிவோஷன் அப்படியே பெருகெடுத்து ஊற்று பெருகெடுக்கும் மலை அந்த மாதிரி வருமா. எக்ஸப்ட் இன் பிரேம பக்தி சந்திரிகா, ராதா அண்ட் கிருஷ்ணா ஆர் மை கோல் இன் லைஃப் அண்ட் டெத். அவங்கதான் என்னோட வந்து என்னது இலக்கு. நான் எப்படியோ கிருஷ்ணாவை அடையணும், ராதாவை அடையணும். அந்த மாதிரிதான் என்னோட லைஃபே இருக்கணும். தே ஆர் த மாஸ்டர்ஸ் ஆஃப் மை பிரெத். என்னோட ஒரு மூச்சு காத்தும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அதுலதான் எனக்கு போய் சேரணும். Performing my bhajan only for them. என்ன பஜன் பண்ணாலும் அவளுக்கு வேண்டிதான் நான் பண்ணணும். I rise and fall in the ocean of prema. அவங்க பிரேம பக்தியில நான் வந்து எழறேன் விழறேன் எழறேன் விழறேன் அப்படின்னு. I pray that I can always maintain this conception within my heart as my highest ideal. எந்த நேரமும் நான் வந்து இவங்களுக்கு அதே ஐடியல் தான், அதே இதுதான் எனக்கு இருக்கணும். இவா பேர்ல ஒரு பக்தி தொண்டு பண்ணி நான் வந்து என்னோட லைஃபை ஓட்டணும். அதுதான் என்னோட ஹையஸ்ட் ஐடியா. எஸ்.
ஸ்ரீல நரோத்தமதாஸ் தாக்குராவின் சமாதி, அது வந்து சமாதி இருக்காம். அது எங்க இருக்கு? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோகுலானந்த கோயிலின் முற்றம் ஸ்ரீ பிருந்தாவனத்துல இந்த மாதிரி அவரோட இது இருக்கு, சமாதி இருக்கு. இந்த மாதிரி சமாதியில எல்லாம் போயிட்டு நம்ம சேவிச்சா கூட ரொம்ப பவர்ஃபுல். அவங்க எல்லாம் போக முடியலன்னா கூட நம்ம மனசார இந்த எல்லாம் இந்த ஆச்சாரியாசோட பேரெல்லாம் நம்ம எழுதி வச்சுட்டு ஏதாவது நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது இல்லாட்ட தினமுமே என்ன இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு இல்லை, அது வேண்டாம். இவாளை நினைத்து ஒரு நரோத்தமதாசா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கும்பிடு போட்டு எல்லாம் இவ ஆச்சாரியாலும் கும்பிடு போட்டாலே நம்ம மனசுல என்ன ஆசை வேணும்னே இல்லை. நமக்கு அவருக்கு தெரியுமா என்ன நடக்கும்னு. அவ்வளவு பவர்ஃபுல் இவாளோட இதெல்லாம், நாமத்திலே அவ்வளவு இது புனிதம். அப்ப என்னெல்லாம் அவர் வந்து பஜனைகள் எழுதியிருக்காராம். ஸ்ரீ குரு சரண பத்மம், அது ஒரு பாட்டு எனக்கு தெரியும். ராதா கிருஷ்ண பிராணமோரா, அதுவும் தெரியும். நித்தாய் பத்த கமலவோ, அதுவும் தெரியும். ஸ்ரீ ரூபா மஜரி பாதா, அது தெரியாது. பிருந்தாவனம் ரம்யசனா, இது ரொம்ப நல்ல பாட்டு. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யம், இதுவும் தெரியும். ஸ்ரீ அனிலோ பிரேமா, இதுதான் எனக்கு இப்ப படிச்சு பார்த்தேன், எனக்கு டியூன் மறந்து போயிடுச்சு. அந்த டியூன் தான் அதுக்கு வச்சிருந்தேன் நான். இந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோமே அது ஹரிஹராய நம கிருஷ்ணா, இதுவும் எனக்கு தெரியும். கௌரங்கா போலித்தே ஹபே போன்ற அந்த மாதிரி போன்றவை, இது தெரியாது. கௌரங்கா போலித்தே ஹபே, அப்ப 2 தான் எனக்கு தெரியாது. பாக்கி எல்லாம் உங்க மாதாஜி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, யாரு விட்டு போயிருக்கு? இப்போ ருக்மணி மாதாஜி தான் விட்டு போயிருக்கு இல்லையா? இப்போ இந்த ரவுண்ட்ல மாதாஜி படிச்சிருக்கோம். பக்தியின் இந்த வைணவ பாடல்களை பாடுவது பக்தி யோகத்தின் இன்றியமையாத கருவியாகும். இந்த தற்காலிக உலகின் துன்பங்களிலிருந்து உடனடியாக நம்மை விடுவித்து நமது நினைவை கடவுளின் அன்பின் உயர்ந்த நிலைக்கு மாற்றுகிறது. ஆழ்நிலை ஒளி நம்மை ஆழ்நிலை மண்டலத்திற்கு கொண்டு செல்லும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா அப்படின்னா என்னது? பஜனை பாட்டு. அதுதான் நம்மளை வந்து உயர்த்து அந்த, ஏன்னா அந்த பாட்டுல இருக்கிற அந்த ஒரு பாவம் எல்லாம் நம்ம உணர்ந்து பாடினோம்னா அது வந்து நம்மளை இங்க இருந்து உயர்த்தும். ஹரே கிருஷ்ணா. இது ஸ்டாப் ஷேர். எஸ், 1 minute. அப்படியாக இன்னைக்கு வந்து இவரோட நரோத்தமதாசர் பார்த்தோம். நம்ம ஸ்டாப்